ஹரே கிருஷ்ண டிவோட்டீஸ், எல்லாருக்கும் வணக்கங்கள். நம்ம பகவத்கீதை 18 டேஸ் கிளாஸ்ல லெவல் 1ல இருக்கோம். பகவானை பத்தி நிறைய தெரிஞ்சுக்கிட்டு இருக்கிறோம் இல்லைங்களா? ஆல்மோஸ்ட் 10 சாப்டர் நம்ம பார்த்தாச்சு. யாருனால இந்த உலகம் உருவாக்கப்பட்டது, அப்புறம் நம்மளுடைய செயல்கள் எப்படி இருக்கணும், பக்தி எப்படி பண்ணணும் அப்படின்ற விஷயங்களை நம்ம நிறைய தெரிஞ்சுட்டு இருக்கோம். பகவானை பத்தி நிறைய தெரிஞ்சுட்டு இருக்கோம் இல்லைங்களா? பகவான் எந்தெந்த பொருட்கள்ல வஸ்துக்கள்ல நம்மளால பார்க்க முடியும் அப்படின்றது, அவங்க எங்கும் நிறைஞ்சிருக்காங்க, அன்லிமிட்டெட் அப்படின்றதெல்லாம் நம்ம நிறைய பார்த்துட்டு இருக்கோம். இதெல்லாம் நம்மளுக்கு ஒரு புரிதல் ஏற்படும், பக்தி இன்னுமே அதிகரிக்கும். இன்னைக்கு நம்ம பார்க்க போறது 11வது சாப்டர், விஸ்வரூப சந்தர்ஷன யோகம். பிரபஞ்ச வடிவம். பிரபஞ்சம்னா இந்த உலகம், ஜட உலகம். அதுக்கு ஒரு வடிவம் பகவான் பகவான் உருவத்துல பார்க்கணும் அப்படின்னா அது விஸ்வரூபம். பகவானுக்கு 3 வடிவங்கள், சரிங்களா? ஒண்ணு கிருஷ்ணார் வடிவம், திரிபங்கா ஃபார்ம், ஷியாம சுந்தர் ஃபார்ம் அப்படின்னு சொல்லுவோம். இன்னொன்னு 4 கைகளோட 4 கரங்களோட உள்ள வடிவம், மகாவிஷ்ணுவது அது சங்க சக்கர கதா பத்மம் அந்த வடிவம். இன்னொன்னு பாத்தீங்கன்னா விஸ்வரூப தரிசனம். இதுல பாத்தீங்கன்னா இந்த ஜட உலகம் அத்தனையும் பகவானுக்குள்ளார அடக்கம் அப்படின்றத காமிச்சிருப்பாங்க. அதனால இது ஒண்ணுலயே தெரிஞ்சிடும் நம்மளுக்கு, பகவான் தான் சர்வ காரணம். நம்ம பகவானோட திருமேனிலேருந்து தான் நம்ம எல்லாருமே வந்திருக்கோம் அப்படின்ற ஒரு விஷயமும் நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்சிடும் இல்லைங்களா? அப்போ இதுல இருந்தே நம்ம தெரிஞ்சுக்கலாம், பகவான் தான் சுப்ரீம் பர்சனாலிட்டி ஆஃப் காட் அப்படின்றது நம்ம தெரிஞ்சுக்கிறோம். இன்னைக்கு என்னென்ன இருக்கு இந்த சாப்டர்ல, பகவான் நம்மளுக்கு என்னென்ன சொல்லியிருக்காங்க அப்படின்றத நம்ம பார்க்கலாம். ஹரே கிருஷ்ணா லலிதா மாதாஜி, மங்களாச்சரணம் சொல்லிடலாங்களா? ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஓம் அஜ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சனசலாகயா சக்ஷுர உன்மிலிதம் ஏன தஸ்மை ஸ்ரீ குரவே நமः. ஸ்ரீ சைத்தன்ய மனோபீஷ்டம் ஸ்தாபிதம் ஏன பூதலே ஸ்வயம் ரூபகதா மஹ்யம் ததாதி ஸ்வபதாந்திகம் வந்தேஹம் ஸ்ரீ குரோ ஸ்ரீயுதபத கமலம் ஸ்ரீ குரூன் வைஷ்ணவாம் ச ஸ்ரீ ரூபம் சாக்ரஜாதம் சகண ரகுநாதான்விதம் தம் சஜீவம் சாத்வைதம் சாவதூதம் பரிஜன சகிதம் கிருஷ்ண சைதன்ய தேவம் ஸ்ரீ ராதா கிருஷ்ண பாதான சக கண லலிதா ஸ்ரீ விஷாகான்விதாம் ச. ஹே கிருஷ்ணா கருண சிந்தோ दीनबन्धो जगत्पते गोपेशा गोपिका कान्ता राधा कान्ता नमोस्तुते. तप्त काञ्चन गौरंगी राधे वृन्दावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये. वाञ्छा कल्पतारुभ्यश्च कृपा सिन्धुभ्यश्च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. नमो ओं विष्णुपादाय कृष्णप्रेष्ठाय भूतले श्रीमते भक्ति वेदांत स्वामिनिति नामिने. नमस्ते सरस्वती देवी गौरवाणी प्रसारिणे निर्विशेष शून्यवादी पाश्चात्य देशधारिणे. जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंदा. हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे. हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे. हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे. ओम नमो भगवते वासुदेवाय. हरे कृष्ण माता जी. हरे कृष्णा. हरे कृष्णा. ஹரே கிருஷ்ணா டிவோட்டீஸ், எல்லாருக்கும் வணக்கங்கள். நம்ம இன்னைக்கு பகவத்கீதை லெவல் 1ல இருக்கோம். சாப்டர் 11 பார்க்க போறோம். விஸ்வரூப சந்தர்ஷன யோகம் பார்க்க போறோம். நம்ம பிரபஞ்சத்தின் வடிவம் அதுதான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். ஜட உலகத்துக்கு பகவான் உருவமா காமிச்சிருக்காங்க. நமக்கு பகவான்குள்ளார எல்லாரும் அடக்கம் அப்படின்றத நம்ம இந்த சாப்டர் நம்ம பார்க்கும்போது நம்மளுக்கு தெரிய வரும். என்ன அப்படின்றத நம்ம பார்க்கலாம். ஹரே கிருஷ்ணா லலிதா மாதாஜி பிரணாம். மங்களாச்சரணம் சொல்லிடலாங்களா? हरे कृष्ण. ओम अज्ञानतिमिरान्धस्य ज्ञानाञ्जनशलाकया चक्षुर उन्मिलितं येन
तस्मै श्री गुरवे नमः। श्री चैतन्य मनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं उपकदा मह्यं ददाति स्वपदान्तिकम्। वन्देहं श्रीगुरो श्रीयुधपदकमलं श्रीगुरून् वैष्णवां च श्रीरूपं साग्रजातं सहगणरघुनाथान्वितं तं सजीवं साद्वैतं सावधूतं परिजनसहितं कृष्णचैतन्यदेवं श्रीराधाकृष्णपादान् सहगणललिता श्रीविशाखान्वितां च। हे कृष्ण करुण सिन्धो दीनबन्धो जगत्पते गोपेशा गोपिका कान्ता राधा कान्ता नमोस्तुते। तप्त काञ्चन गौरंगी राधे वृन्दावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये। वाञ्छकल्पदारुभ्य च कृपा सिन्धुभ्य च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। नमो ओं विष्णुपादाय कृष्णप्रेष्ठाय भूतले श्रीमते भक्तिवेदान्त स्वामिनिति नामिने। नमस्ते सरस्वती देवी गौरवाणी प्रसारिणे निर्विशेष शून्यवादी पाश्चात्य देशधारिणे। जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधरा श्रीवासादि गौर भक्त वृंदा। हरे कृष्ण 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 हरे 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 राम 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 हरे हरे। हरे कृष्ण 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 हरे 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 राम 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 हरे हरे। हरे कृष्ण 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 हरे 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 राम राम हरे हरे। ओम नमो भगवते वासुदेवाय। हरे कृष्ण माताजी। हरे कृष्णा माताजी, प्रणम माताजी, थैंक यू। हरे कृष्णा। ஹரே கிருஷ்ணா டிவோட்டீஸ், நம்ம இன்னைக்கு 11th சாப்டர் பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி அத்தியாயம் 10 சுருக்கம் என்ன அப்படின்றத பார்த்துடலாம். நேற்றுக்கு நம்ம 10th சாப்டர் பார்த்தோம். அதுல கிருஷ்ணர் அறியப்படாதவர், அனைவருக்கும் ஆதாரமானவர் அப்படின்றத நம்ம வந்து பார்த்தோம் இல்லைங்களா. 10.1 to 10.7 வரைக்கும் நாமி விது சூரக்னா அப்படின்ற ஸ்லோகத்தின் மூலியமாக. அதுக்கப்புறம் வந்து தூய பக்தி என்பது பகவத்கீதையின் சாராம்சம். நம்ம பகவத்கீதை முழுமையா படிக்கிறோம், உள்வாங்குறோம் அப்படின்னா அது நம்ம கிட்ட இருந்து எப்படி பிரதிபலிக்கணும்னா பகவானுக்கு தூய பக்தி செய்யறதுல மிகுந்த ஆர்வத்தோட நம்ம வந்து அதை வந்து செய்யணும். பகவானை திருப்தி பண்றதுதான் இருக்கலே சிறந்த ஒரு விஷயம் அப்படின்றது நம்மளுக்குள்ளார வரும் இல்லைங்களா. அந்த தூய பக்தி என்பது பகவத்கீதையின் சாராம்சம். அப்போ சத்துர் ஸ்லோகி 10.8 to 10.11 வரைக்கும் பார்த்தோம். மச்சித்தா மத்கத பிராணா அப்படின்ற ஸ்லோகத்தின் மூலியமாக. அதுலயும் வந்து நம்ம இதுல வந்து அந்த 10.9 ஸ்லோகம் இருக்கு இல்லைங்களா, அதுலதான் வந்து ஒரு டிவோட்டி எப்படி இருப்பாங்க அப்படின்ற ஒரு அம்சம் அதுல வந்து நம்ம வந்து பார்த்தோம். அதாவது மனதை நிலைநிறுத்தி பக்தி, அதாவது பகவான் தான் எல்லாத்துக்கும் காரணம் அப்படின்றத தெரிஞ்சுக்கிறாங்க. எப்பயுமே பகவான் மேல மனதை நிலைநிறுத்தி தன்னோட வாழ்க்கையை பகவானுக்காக அர்ப்பணிச்சு பகவானை பத்தி பேசுறதுலயும் கேட்கறதுலயுமே தனக்கு ஆனந்தமும் திருப்தியும் அடைவாங்க அப்படின்றத நம்ம பார்த்தோம் இல்லைங்களா. அந்த ஒரு நிலைப்பாடுதான் நமக்கும் வரணும். ஏன்னா இந்த பொருள் உலகம் அப்படின்றது எப்பயும் நம்மளுக்கு என்ன கொடுக்குது, கஷ்டத்தை கொடுக்குது. சந்தோஷம் கொடுக்கும், ஆனா அது எப்படின்னு ஒரு எக்ஸாம்பிள் சொல்லுவாங்கன்னா, இப்ப நம்மளுக்கு கையில கொஞ்சம் அரிக்குது அப்படின்னா லேசா சொரிஞ்சா மறுபடியும் இன்னும் கொஞ்சம் அரிச்சுக்கிட்டே இருக்கும் இல்லைங்களா. கடைசியில அது காயமா தான் வரும். அந்த மாதிரி வந்து இந்த உலகத்துல கிடைக்கிற சந்தோஷங்கள் அப்படின்றதையும் வந்து கோடிட்டு காமிப்பாங்க சில இடங்கள்ல. அந்த மாதிரி ஒரு விஷயத்துல நம்ம அதுதான் சந்தோஷம் நினைச்சிட்டு இருக்கோம், ஆனா அது கிடையாது. பகவானுக்கு பக்தி சேவை, மனம் பகவான் மேல திரும்பும் பொழுது இந்த பொருள் உலகத்திலிருந்து வர கஷ்டங்கள் நம்மள என்னைக்குமே பாதிக்காது அப்படின்றதான். இன்னொரு விஷயமும் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, நம்ம வந்து என்னைக்குமே வந்து பகவான் கிட்ட கோயிலுக்கு போயிட்டு எனக்கு இந்த கஷ்டம் கொடுங்க, எனக்கு இந்த வாழ்க்கையில இந்த கஷ்டம் இன்னும் பத்தல இன்னும் கொடுங்க அப்படின்னு நம்ம கேட்கறது இல்லை இல்லைங்களா. எந்த கோயிலுக்கு போனாலும் நம்ம வந்து கஷ்டங்கள் கொடுங்கன்னு கேட்கறது இல்லை. ஆனா என்ன கேட்போம், எனக்கு இந்த நல்லது வேணும், இந்த வேணும், இந்த விஷயம் வேணும் அப்படின்னு வந்து நம்ம கேட்கிறோம் இல்லைங்களா. அப்ப நம்ம கேட்காத கஷ்டம் நமக்கு அதுவே வருது இல்லைங்களா. நம்ம அதுக்காக பிரயத்தனமே படுறது இல்ல, அதுவே வருது நம்மளுக்கு கஷ்டங்கள். அதே மாதிரி நம்மளோட சந்தோஷங்களும் நம்ம பிரயத்தனை படவே வேணாம், அதுக்காக நம்ம மனசு அலக்கழிச்சுக்கிட்டு எனக்கு இது கிடைக்கும் இது கிடைக்கணும் அப்படின்னு நம்ம வந்து மனசை போட்டு குழப்பிக்கிட்டு கஷ்டப்படவே வேண்டாம். நமக்கு எப்படி கஷ்டம் நம்ம கேட்காமலே சிறந்த முறையில வருதோ அதே மாதிரி நம்மளுக்கான சந்தோஷமும் நம்ம பிரயத்தனப்படாமலே பகவான் கிட்ட எனக்கு இது வேணும் அது வேணும், எந்த கடவுள் கிட்டயுமே போய் எனக்கு இது வேணும் அது வேணும் கேட்காமலே அவசியம் வரும் அப்படின்ற நம்பிக்கையோட, இந்த ஒரு நம்பிக்கை நம்ம மனசுல நிலையா இருந்ததுனாலே நம்ம கேட்க மாட்டோம்
சரிங்களா? அப்போ நம்ம அப்போ இதுலயே ஒரு மன அமைதி ஏற்பட்டுடும். சரி, கஷ்டம் வர மாதிரி சந்தோஷமும் நமக்கு அவசியம் வரும் அப்படின்றது நம்ம அதுலயே நம்மளுக்கு ஒரு கான்ஃபிடன்ஸ் வந்துடும். அந்த கான்ஃபிடன்ஸ்ல இருந்து நம்ம என்ன பண்ணிடலாம், பக்தியை சிறந்த முறையில பண்ணலாம். எது நடந்தாலும் நன்மையா நடக்கும். நம்மளோட கர்மத்துக்கு ஏத்த மாதிரி, நம்மளோட சுக்ருத்திக்கு ஏத்த மாதிரி. இன்னைக்கு நம்ம எல்லாம் பகவத்கீதை படிக்கிறோம்னா அதுவே மிகப்பெரிய சுக்ருத்தி, கிடைத்தற்கரிய ஒரு விஷயம். பகவானை பத்தி தெரிஞ்சுக்கிறதும் பகவானை பத்தி பேசுறதும். அப்போ பகவானுக்கு பக்தி சேவை செய்யறதுதான் இருக்கல் சிறந்தது. சேவை செய்யறதுன்றது நமக்கு புதுசு கிடையவே கிடையாது. தினப்படி நம்மளை சுத்தி உள்ளவங்க எல்லாருக்கும் நம்ம சேவை செய்யறோம். நமக்கே நம்மளுக்கு சேவை செஞ்சுக்கிறோம். நமக்கு பிடிச்சதை சாப்பிடுறோம்ன்றது நம்ம நாக்குக்கு நம்ம சேவை செய்யறோம். நமக்கு பிடிச்ச பாடல்கள் கேட்கறோம்ன்றது நம்மளோட காதுக்கு இனிமையான இசை கொடுக்குறோம் இல்லைங்களா, அதுக்கு சேவை செய்யறோம். அதே மாதிரி நம்மளை சுத்தி உள்ளவங்களுக்கு நம்ம சேவை செய்யறோம் இல்லைங்களா. அந்த மாதிரி சேவை செஞ்சு பழக்கப்பட்டவங்க தான் நம்ம. ஆனா அதையே நம்ம என்ன செய்யணும், பகவானுக்காக அதே சாப்பாட்டை பகவானுக்கு ஆஃபர் பண்ணிட்டு திருப்தியா சாப்பிடலாம். அதே இசைய பகவானோட பாடல்களை கேட்டு பகவானை பத்தி கேட்கும்போது அது இன்னுமே நம்மளுக்கு என்ன கொடுக்கும், செல்ஃப் பியூரிஃபிகேஷன், அப்புறம் ஸ்பிரிச்சுவல் ஆன்மீகத்துல நம்மளுக்கு முன்னேற்றத்தை கொடுக்கும். இந்த மாதிரி நம்மளுடைய எல்லா செயல்களும் பகவானை முன்னிலைப்படுத்தி மாற்றும் போது நமக்கு கிடைக்கக்கூடிய சந்தோஷம் அவசியம் நம்மளுக்கு கிடைக்கும்னு அந்த நம்பிக்கை வரும்போது நம்மளுக்கு அந்த பிரயத்தனம் அதுல பண்றதுல இருந்து நம்ம கொஞ்சம் கொஞ்சமா வெளியில வருவோம். அதுக்கப்புறம் நம்மளால நிம்மதியா பக்தி சேவையும் நம்மளால பண்ண முடியும். பக்தி சேவை செய்யும் போது நம்ம கண்டிப்பா பகவானோட பக்தி சேவையில நம்ம செய்யணும் அப்படின்னாலே விக்ரமா செய்ய மாட்டோம். யாருக்கும் எந்த தீங்கும் செய்யாம இருக்கிறதுக்கு பிரயத்தனமாவது கண்டிப்பா அவசியம் நம்ம வாழ்க்கையில பண்ணுவோம். அப்படின்னும் போது கண்டிப்பா விக்ரமா பண்ணலனாலே நம்மளுக்கு என்ன வராது, கஷ்டங்கள் வராது. சாஸ்திர முறைப்படி தர்மப்படி நம்ம செஞ்சோம் விஷயங்கள் அப்படின்னாலே நம்மளுக்கு கண்டிப்பா என்ன வரும், சந்தோஷம் மட்டுமே நிலைச்சிருக்கும். அப்ப இவ்வளவு நல்ல விஷயங்கள் நம்மளுக்கு பகவத்கீதை மூலியமா தெரியுது இல்லைங்களா. அப்போ உண்மையான டிவோட்டி எப்படி இருப்பாங்க, மனதை பகவான் மேல நிலைநிறுத்தி பக்தி செயல அவங்கள ஈடுபடுத்திப்பாங்க அப்படின்றத நம்ம பார்த்தோம். இனிமே நம்மளும் அந்த நிலைப்பாடுல பகவானை பத்தி பேசுறதுலயும் தெரிஞ்சுக்கிறதுலுமே நம்மளுக்கு சந்தோஷமும் திருப்தியும் கிடைக்கணும் அப்படின்றத பகவான் கிட்டே நம்ம வேண்டிக்கலாம். அப்போ நம்ம 10.8 to 10.11 வரைக்கும் மச்சித்த மத்கத பிராணா, அதுல தூய பக்தி என்பது பகவத்கீதையின் சாராம்சம் அப்படின்றத நம்ம பார்த்தோம். அர்ஜுனன் கிருஷ்ணரின் உச்ச நிலையை ஏற்றுக்கொள்கிறார். அதாவது முன்னாடி குருவா ஏத்துக்கிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் பகவானோட இந்த 4 சதுர்ஸ்லோகி கேட்டதுக்கு அப்புறம் அவங்களுக்கு என்ன ஏற்படுது, பகவான் தான் சுப்ரீம் பர்சனாலிட்டி ஆஃப் காடட் அப்படின்றத ஏத்துக்கிறாங்க. அப்ப 10.12 to 10.8 வரைக்கும் சர்வமேத த்ருதம் மன்யே அப்படின்ற ஸ்லோகம் நம்ம பார்த்தோம். அப்ப அர்ஜுனனோட அந்த பிரேயர்ஸ் இருக்கு இல்லைங்களா, அது ரொம்பவே நம்ம நுணுக்கமா பார்க்க வேண்டிய ஒரு விஷயம். ஏன்னா அதுல சொல்லியிருப்பாங்க, நீங்க தான் பரபிரம்மம் பரந்தாம அப்படின்றதெல்லாம் எல்லா முனிவர்களும் ரிஷிகளும் சொல்லியிருக்காங்க. இப்ப நீங்களே எங்களுக்கு சொல்லியிருக்கீங்க அப்படின்றத பகவானே சொல்லியிருக்காங்க அப்படின்றத அங்க சொல்றாங்க இல்லைங்களா. அப்போ அர்ஜுனருக்கு சொன்ன உபதேசம் நமக்கும் சொன்னது. அர்ஜுனர் எப்படி அதை ஏத்துக்கிறாங்களோ அதே மாதிரி நம்மளும் தெளிவான மனநிலையோட பகவானை நம்ம சுப்ரீம் பர்சன் ஆஃப் காடேடா நம்ம ஏத்துக்கணும். இதுல எந்த கன்ஃபியூஷனும் நம்மளுக்கு வரக்கூடாது. ஏன்னா நம்ம யாரோ ஒருத்தவங்க எப்படியும் வழிபட போறோம் இல்லைங்களா. அதை பகவானே வழிபட்டுட்டோம்னா நம்மளுக்கு சிறந்த ஒரு விஷயமா அமைஞ்சிடும். அதனால பிரேயர்ஸ் எப்பயுமே டிவோட்டிஸோட பிரேயர்ஸ்ன்றது நமக்கு பிரேயர் பண்ணவே தெரியாது இல்லைங்களா. அப்போ அவங்கள பார்த்து அவங்க என்ன பிரேயர் பண்றாங்களோ அந்த ஃபுட் ஸ்டெப்ஸை ஃபாலோ பண்ணி நம்மளும் நம்மளோட பிரேயர்ஸை சொல்லணும். அவங்க என்ன அர்த்தத்துல சொன்னாங்களோ அதை நம்ம அதே அர்த்தத்துல நம்மளும் எடுத்துக்கணும் அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். 10.12 to 10.8 வரைக்கும். அதுக்கப்புறம் பகவான் கிருஷ்ணர் தனது விபூதிகளை விவரிக்கின்றார். அதாவது அர்ஜுனர் கேட்பாங்க இல்லைங்களா, நீங்க எது எதுலாம் இருக்கீங்க வஸ்துவா, ஏன்னா நான் உங்களை பார்க்கிற இடம்லாம் நீங்களா தெரியணும், என்ன எப்பயும் உங்களை நினைச்சுக்கிட்டே இருக்கணும் அப்படின்னு சொன்னீங்க. அப்ப பார்க்கறதெல்லாம் நீங்களா தெரியற அளவுக்கு எனக்கு சொல்லணும், உங்களை பத்தி கேட்கறதுல எனக்கு திகட்டவே இல்லை அப்படின்றத சொன்னாங்க இல்லைங்களா. அந்த மாதிரி நமக்கும் திகட்டாம இருக்கணும். அப்போ பகவான் என்ன சொல்லுவாங்க, எது எதெல்லாம் யார் யாரா இருக்காங்க, எப்படி இருக்காங்க அப்படின்றத நம்ம நிறைய விபூதிகளை பார்த்தோம். திவ்யாஹி ஆத்மா விபூதயா அப்படின்ற ஸ்லோகத்தின் மூலியமாக இன்னைக்கு நம்ம பார்க்க போறது அத்தியாயம் 11 சுருக்கம். அது என்னன்னு பார்த்துடலாம். அத்தியாயம் 11 பார்க்க போறோம். அர்ஜுனர் தனது யுனிவர்சல் வடிவத்தை காட்டும்படி கிருஷ்ணரிடம் கோருகிறார் அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். ஏன்னா நேத்துக்கு லாஸ்ட் ஸ்லோகத்துல பகவான் என்ன சொல்லியிருப்பாங்கன்னா, இது வரைக்கும் நான் என்னோட விபூதிகள் நிறைய
அன்லிமிட்டெட் இல்லைங்களா, ஒரு ஒரு அளவுன்றதே கிடையாது. பகவானோடது அன்லிமிட்டடா இருக்கும்போது அதுல ஒரு சிறு பகுதி தான் நான் உன்கிட்ட சொல்லியிருக்கேன் அப்படின்றதையும் சொல்லிட்டு, என்னோட சிறு சக்தியால நான் இந்த பிரபஞ்சம் முழுவதையும் தாங்குகின்றேன் அப்படின்றதையும் பகவான் சொல்லியிருப்பாங்க இல்லைங்களா. அப்போ அந்த சக்தியை நான் பார்க்கணும் அப்படின்றத அர்ஜுனர் வந்து கேட்பாங்க. திருஷ்டும் இச்சாமிதே ரூபம் அப்படின்ற ஸ்லோகத்தின் மூலியமாக பகவான் கிருஷ்ணர் தனது உலகளாவிய வடிவத்தை விவரிக்கின்றார். அப்ப அர்ஜுனர் கேட்டதுக்கு அப்புறம் பகவான் அந்த தரிசனம் கொடுக்காம இருப்பாங்களா. அப்ப என்ன செய்யறாங்க, 11.5 to 11.8 அதுல வந்து பகவான் வந்து தன்னோட விஸ்வரூப தரிசனத்தை அவங்களே விவரிக்கிறாங்க. பகுனி அதிருஷ்ட பூர்வாணி அப்படின்ற ஸ்லோகத்தின் மூலியமாக யுனிவர்சல் வடிவத்தின் அர்ஜுனரின் பார்வை. அர்ஜுனர் எப்படி அந்த ஒரு யுனிவர்சல் வடிவத்தை பார்க்கிறாங்க, எக்ஸ்பீரியன்ஸ். இப்ப நம்ம ஒரு குலோப் ஜாமுன் சாப்பிட்டோன்னு நம்ம சொல்லுவோம் இல்லைங்களா, இது வந்து இவ்வளவு சுவையோட இருந்தது, இந்த இந்த கலர்ல இருந்தது அப்படின்னு. அதே மாதிரி நம்மளால யுனிவர்சல் வடிவத்தை பார்க்க முடியாது. அர்ஜுனர் அதை வந்து நமக்கு விளக்குறாங்க, அந்த வடிவம் இப்படி இருக்குன்றது. அப்போ 11.9 to 11.14 வரைக்கும் அநேக பூத தர்ஷனம் அப்படின்ற ஸ்லோகத்தின் மூலியமாக நம்ம தெரிஞ்சுக்கலாம். அர்ஜுனனின் யுனிவர்சல் வடிவத்தின் அனுபவத்தையும் அங்க வந்து சொல்றாங்க. ஃபர்ஸ்ட் விவரிக்கிறாங்க எப்படி இருக்கு அந்த உருவம்ன்றது, அதுக்கப்புறம் வந்து அனுபவத்தை ஷேர் பண்றாங்க. 11.15 to 31 வரைக்கும் பிருத்தின விந்தாமி ஷமாம் ச விஷ்ணு அப்படின்ற ஸ்லோகத்தின் மூலமாக கிருஷ்ணரின் பதில். அதுக்கு வந்து 11.32 to 34 வரைக்கும் கலோஸ்மி லோகா ஷய கிருத் பிரவருத்தியோ அப்படின்ற ஸ்லோகத்தின் மூலியமாக. அதுக்கப்புறம் அர்ஜுனனின் ஜபங்கள். ஏன்னா இது வரைக்கும் அவங்க எப்படி பார்த்தாங்க, நண்பனா பார்த்தாங்க இல்லைங்களா. இப்படி ஒரு ஜெய்ஜாண்டிக்கான ஒரு உருவத்தை பார்த்த உடனே அர்ஜுனருக்கு என்ன ஏற்பட்டுடும், பயம் ஏற்பட்டுடும் சரிங்களா. பகவான அந்த ஒரு விஸ்வரூபத்துல பார்க்கும்போது அது ரொம்பவே ஆக்ரோஷமான ஒரு உருவம் இல்லைங்களா. பார்த்தோன்னே ரொம்ப பயந்துருவாங்க. அப்ப அவங்க என்ன பண்ண ஆரம்பிச்சிருவாங்க, பிரேயர் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. அப்ப அர்ஜுனரின் ஜபம் 11.35 to 46 வரைக்கும் சாக்கத் கதம் பீதா பிரணாமியா அப்படின்ற ஸ்லோகத்தின் மூலமாக கிருஷ்ணரை பார்க்க தூய பக்தி சேவை. பகவானை நம்ம பார்க்கணும் அப்படின்னா அதுக்கு ஒரே ஒரு நிலைப்பாடு நம்மளுக்கு தேவை, ஒரே ஒரு தகுதி தேவை. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா தூய பக்தி. அந்த தூய பக்தி இருந்தா பகவானை நம்மளால பார்க்க முடியும், அடைய முடியும். 11.47 to 55 நம்ம பார்த்துட்டு இருக்கிறது பக்தி யோகம் சரிங்களா. அப்ப பக்தி எப்படி பண்றது, பக்தி யோகம் பண்றதுனால நம்மளுக்கு என்னென்ன அனுபவங்கள் கிடைக்குது அப்படின்றத நம்ம பார்த்துட்டு இருக்கோம். பக்தியாது அனன்ய சக்யா அப்படின்ற ஸ்லோகத்தின் மூலியமாக. ஹரே கிருஷ்ணா லலிதா மாதாஜி. 11.1 ஹரே கிருஷ்ணா. ஓம் ஸ்ரீ பரமாத்மனே நமः. அத ஏகாதಶ அத்தியாயः. அர்ஜுன உவாச்ச மதனுக்ரகாய பரமம் குஹ்யமத்யாத்ம சங்கிதம் யத்வயோக்தம் வசஸ்தேன மோகோயம் விகதோ மம. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. அர்ஜுனர் கூறினார், ஆன்மீக சம்பந்தமான பரம ரகசியங்களை அன்புடன் எனக்கு வழங்கியுள்ளீர். இது வரைக்கும் நிறைய நம்ம வந்து நம்மளுக்கு என்ன சொல்லியிருக்காங்க, ஞானங்கள் கொடுத்திருக்காங்க இல்லைங்களா. பகவானை பத்தி, அப்புறம் சோல் ஆத்மா எல்லாம் பத்தி நிறைய 9th சாப்டர்ல பாத்தீங்கன்னா மிக சிறந்த ரகசியத்தை எல்லாமே நமக்கு கொடுத்திருக்காங்க. அப்போ அத அர்ஜுனர் வந்து சொல்றாங்க, ஆன்மீக சம்பந்தமான பரம ரகசியங்களை அன்புடன் எனக்கு வழங்கியுள்ளீர். தங்களது இத்தகைய அறிவுரைகளை கேட்டதால் இப்பொழுது எனது மயக்கம் தெளிந்து விட்டது. அப்போ நமக்கும் என்ன இருக்கணும், இந்நேரத்துக்கு இந்த உடல் மட்டும் அல்ல, நாம் இந்த ஆத்மா. அப்போ இந்த உடலுக்கான செயல்கள்ல நிறைய ஈடுபடுறதை விட இந்த ஆத்மாவுக்கான செயல்களை நம்மள ஈடுபடுத்திக்கணும் அப்படின்றத நம்மளும் தெரிஞ்சுக்கணும். அப்போ அர்ஜுனருக்கான மயக்கம் தெளிந்து விட்டது அப்படின்றது இந்த ஸ்லோகத்துல நம்ம பார்க்கிறோம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. 11.2 11.3 பவாப்யயௌ ஹி பூதானாம் சுதோ விஸ்தரசோ மயா த்வத்தக் கமலபத்ராட்ச மாஹாத்ம்யமபி சாவ்யயம் கேவமேதத்யதாத்யத்வம் ஆத்மானம் பரமேஸ்வர திரஷ்டுமிச்சாமி தே ரூபம் ஐஸ்வரம் புருஷோத்தம. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. தாமரை கண்களை உடையவரே, ஒவ்வொரு உயிர்வாழியின் தோற்றம் மற்றும் மறைவினை பற்றி உம்மிடமிருந்து விவரமாக கேட்ட நான் தற்போது உமது அழிவற்ற பெருமைகளை உணர்ந்துள்ளேன் அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். உயிர்வாழியின் தோற்றம் மறைவு, அதாவது பகவான் அனிகிலேஷன் அதெல்லாம் பார்த்தோம் இல்லைங்களா. பகவான் கிட்டே நம்ம எல்லாம் வெளியில வரோம், மறுபடியும் பகவான்குள்ளே ஐக்கியமாகிறோம் அப்படின்றதெல்லாம் நம்ம பார்த்தோம் இல்லைங்களா. அப்போ அழிவற்ற பெருமைகளை உணர்ந்துள்ளேன், பகவானை பத்தி புரிஞ்சுக்கிட்டேன்றாங்க. உத்தம புருஷரே, உன்னத உருவே, நான் தங்களை தங்களுடைய உண்மை நிலையில் என் முன் காண்கின்றேன் என்ற போதிலும், உண்மை நிலையில்
பகவான் கிருஷ்ணரை உண்மை நிலை அவங்கதான் ஆதாரம். அவங்க கிட்ட இருந்துதான் எக்ஸ்பென்ஷன் ஸ்டார்ட் ஆகுது. அன்னைக்கு சொன்னோம் இல்லைங்களா, ஒரு கேண்டிலால எல்லா கேண்டிலையும் ஏத்தும் போது பிரகாசமா ஒளி விடுதுன்ற மாதிரி. அது மாதிரி பகவான் கிருஷ்ணர் அவங்க கிட்டே இருந்து வர விரிவாக்கங்கள் தான் இந்த உலகங்கள் அனைத்துமே. சரிங்களா? அப்ப உண்மை நிலையில் என் முன் காண்கின்றேன் என்ற போதிலும் தங்களை பற்றி தாங்களே விளக்கியபடி இந்த பிரபஞ்ச தோற்றத்துக்குள் தாங்கள் எவ்வாறு உட்புகுந்துள்ளீர் என்பதை காண நான் விரும்புகின்றேன். உமது இந்த ஐஸ்வர்ய ரூபத்தினை காண நான் ஆவலுடன் உள்ளேன் அப்படின்றத இங்க நம்ம பார்க்கிறோம். அப்ப எல்லாத்துலயும் ஊடுருவி இருக்கேன் அப்படின்றத சொன்னாங்க. அப்புறம் ஆற்றல், என்னோட சிறு ஆற்றலால இந்த உலகத்தை எல்லாம் தாங்கி இருக்கேன் அப்படின்றத சொன்னாங்க இல்லைங்களா? அந்த ரூபத்தை நான் பார்க்கணும் அப்படின்றத அர்ஜுனர் கேக்குறாங்க. ஹரே கிருஷ்ண மாதாஜி. 11.4 11.5. மன்யசே யதி தச்சக்யம் மயா துமிதி பிரபோ யோகேஸ்வர ததோ மே த்வம் தர்ஷயாத்மானம் அவ்யயம். ஸ்ரீ பகவானுவாச்ச பஷ்ய மே பார்த்த ரூபாணி சதசோத சகஸ்ரஷக நானாவிதானி திவ்யானி நானாவர்ணாக்ருதீனி ச. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. உமது விஸ்வரூபத்தை என்னால் பார்க்க முடியும் என்று தாங்கள் நினைத்தால், இந்த ஹம்பிள்னஸ் ரொம்பவே முக்கியம். எல்லா டிவோட்டிஸ்கிட்டையும் பார்த்தோம்னாலே இந்த ஹம்பிள்னஸ். ஏன்னா அவங்களுக்கு தெரியும் எல்லாத்துக்கும் சர்வ காரணம் பகவான். அப்ப அவங்க கிட்ட அந்த ஃபால்ஸ் ஈகோன்றது இருக்காது. நான் என்னால இந்த காரியம் நடந்தது அப்படின்ற ஒரு அகங்காரம் இருக்காது. அவங்க எப்பயுமே எப்படி இருப்பாங்கன்னா, ஏதோ ஒரு நல்லது நடந்தாலும் அது பகவானோட அனுகிரகத்துல எனக்கு கிடைச்சது அப்படின்ற அந்த ஒரு பக்குவ நிலைக்கு அவங்க வந்திருப்பாங்க. அப்போ எல்லா டிவோட்டிஸோட ஒரு நிறைய பிரகலாத் மகாராஜ், அம்பரீஷ் மகாராஜ் யாரு பார்த்தாலும் ஃபர்ஸ்ட் அவங்க கிட்ட எல்லாருக்கும் கீழே நான் இருக்கேன் அப்படின்றத அவ்வளவு சிறந்த டிவோட்டிஸும் அந்த நிலைப்பாடுலதான் இருப்பாங்க. சரிங்களா? அப்போ அந்த ஒரு நிலைப்பாடுதான் வந்து இருக்கல ஒரு சிறந்த ஒரு விஷயம். அந்த இடத்துல என்ன ஆகும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நான் அப்படின்ற ஒரு எண்ணம் இல்லாம போயிடும். அது எப்ப வரும் அப்படின்னு பார்த்தா, பகவானாலதான் எல்லாமே கிடைக்குது அப்படின்ற ஒரு எண்ணம் நமக்கு வரும்போது அது ஆட்டோமேட்டிக்கா வரும் இல்லைங்களா? அப்போ உமது விஸ்வரூபத்தை என்னால் பார்க்க முடியும் என்று தாங்கள் நினைத்தால், அந்த இடத்துல அந்த ஹம்பிள்னஸ் காமிக்கிறாங்க. எம்பெருமானே, எல்லா யோக சக்திகளின் இறைவனே, அந்த எல்லையற்ற விஸ்வரூபத்தை எனக்கு காட்டி அருளவும் அப்படின்னு வந்து பகவான் கிட்ட சொல்றாங்க. பகவான் வந்து என்ன சொல்றாங்க பார்க்கலாம். புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் கூறினார், பிரித்தாவின் மகனே, எனது அன்பு அர்ஜுனா, லட்சக்கணக்கான வடிவில் பலதரப்பட்ட நிறத்துடன் தோன்றும் எனது பல வகையான திவ்ய ரூபத்தினை, எனது வைபவத்தினை இப்பொழுது காண்பாயாக. அந்த ரூபத்தை பத்தி விளக்குறாங்க. ஃபர்ஸ்ட் விளக்கம் கொடுக்குறாங்க. லட்சக்கணக்கான வடிவில் பலதரப்பட்ட நிறத்துடன் தோன்றும் எனது பல வகையான திவ்யமான ரூபம் அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. 11.6 11.9. பஷ்யாதித்யான் வசூன் ருத்ரான் அஸ்வினௌ மருதஸ்ததா பஹூன்ய திருஷ்ட பூர்வாணி பஷ்யாச்சர்யாணி பாரத. சஞ்சய உவாச்ச ஏவமுக்த்வா ததோ ராஜன் மகாயோகேஸ்வரோ ஹரிஹி தர்ஷயாமாஸ பார்த்தாய பரமம் ரூபமைஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. பாரதர்களில் சிறந்தவனே, ஆதித்யர்கள், வசுக்கள், ருத்ரர்கள், அஸ்வினி குமாரர்கள் மற்றும் இதர தேவர்கள் அனைவரையும் இங்கே பார். இதற்கு முன் யாரும் கண்டிராத கோடிட்டிராத பல ஆச்சரியமான விஷயங்களையும் பார் அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். சரிங்களா? அதாவது இந்த விஸ்வரூபத்தை பகவான் வந்து விளக்குறாங்க. யார் யாரெல்லாம் இருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னா, ஆதித்யர்கள், வசுக்கள், ருத்ரர்கள், அஸ்வினி குமாரர்கள் எல்லாருமே, அதாவது 33 கோடி தேவர்கள், அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா மலை மகுடு எல்லாருமே, இந்த ஜட உலகத்துல என்ன இருக்கோ அத்தனை விஷயங்களும் பகவானோட திருமணியில பார்க்க முடியும். அதுதான் சொல்றாங்க, இதற்கு முன் யாரும் கண்டிராத கேட்டிராத பல ஆச்சரியமான விஷயங்களை பார் அப்படின்றத சொல்றாங்க. சஞ்சயன் கூறினார், மன்னா, இவ்வாறு கூறிய பின்னர் எல்லா யோக சக்திகளுக்கும் இறைவனாக விளங்கும் முழுமுதற் கடவுள் தமது விஸ்வரூபத்தை அர்ஜுனனுக்கு காட்டினார் அப்படின்றத சஞ்சயன் யாருக்கு சொல்றாங்க? திருதராஷ்டிரருக்கு விளக்கம் கொடுக்கறாங்க. விஸ்வரூபத்தை சஞ்சயனும் பாக்குறாங்க. ஹரே கிருஷ்ண மாதாஜி. 11.10 11. அநேக வக்ர நயனம் அநேகாத்புத தர்சனம் அநேக திவ்யாபரணம் திவ்யாநேகோத்ய ததாயுதம் திவ்யமால்யாம்பரதரம் திவ்யகந்தானுலேபனம் சர்வாச்சரியமயம் தேவம் அனந்தம் விஸ்வதோமுகம். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. இந்த விஸ்வரூபத்தில் அநேக கண்களையும்
அநேக வாய்களையும் அநேக அற்புதமான தரிசனங்களையும் அர்ஜுனன் கண்டான். பற்பல தெய்வீகமான ஆபரணங்களால் அலங்கரிக்கப்பட்டிருந்த இந்த ரூபம் திவ்யமான ஆயுதங்கள் பலவற்றை தாங்கியிருந்தது. தெய்வீகமான மாலையையும் ஆடைகளையும் அணிந்திருந்த அவரது உடலில் பல்வேறு திவ்யமான வாசனை பொருட்கள் பூசப்பட்டிருந்தது. அவை அனைத்தும் அற்புதமாக பிரகாசமாக எல்லையற்றதாக எங்கும் பரவி காணப்பட்டது அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். அப்போ பகவானோட விஸ்வரூப தரிசனத்தை அது எப்படி இருக்கு அப்படின்றது விளக்கம் தான் இங்க நம்ம பார்க்கிறது. அநேக கண்கள், அநேக வாய்கள், ஏன்னா எல்லாரையும் நம்மளால பார்க்க முடியும் இல்லைங்களா? தேவர்கள் எல்லாரும், சிவன், சிவபெருமான், அப்புறம் வந்துட்டு ஹனுமன், இந்த மாதிரி எல்லாரும், பிரம்மா, எல்லாருமே இருப்பாங்க இல்லைங்களா? அப்ப அநேக கைகள், வாய்கள், அற்புதமான தரிசனங்கள் எல்லாமே இருக்கும். அப்புறம் திவ்யமான ஆயுதங்கள் எல்லா விதம், அதாவது இதுல பகவானோட ரூபத்துல பார்க்க முடியாத விஷயங்கள் அப்படின்றதே இல்லாத அளவுக்கு, அதே மாதிரி அலங்காரங்கள், ஆபரணங்கள் எல்லாமே வந்து பரிபூர்ணமா அதுல இருக்கும் அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. 11.12, 11.13. दिवि सूर्य सहस्रस्य भवेत् युगपदुत्थिता यदि भासदृशी सा स्यात् भासस्तस्य महात्मनः तत्रैकस्तं जगत्कृत्स्नं प्रविभक्तमनेकदा अपश्य देवदेवस्य शरीरे पाण्डवस्तदा. हरे कृष्णा. ஆகாயத்தில் பல்லாயிரக்கணக்கான சூரியர்கள் ஒரே சமயத்தில் உதயமானால் அந்த பரமபுருஷருடைய விஸ்வரூப ஜோதிக்கு ஒருவேளை சமமாகலாம். ஏன்னா சூரியன் தான் பிரகாசம் இல்லைங்களா நம்மளோட ஜட உலகுல. அப்ப பல்லாயிரக்கணக்கான சூரியன் ஒரே சமயத்துல அதை வச்சு நம்மளால ஒரு கம்பேரிசன் கொடுக்க முடியும்னா அந்த அளவுக்கு வந்து பிரகாசமா இருந்தது அப்படின்றத பார்க்கிறோம். இதுக்கு முன்னாடி பார்த்தது பகவானோட அங்கங்கள்லாம் எப்படி இருக்கு அப்படின்றத நம்ம வந்து பார்த்தோம். இதுல வந்து அவங்களோட பிரகாசம், இந்த ஸ்லோகத்துல எந்த அளவுக்கு அவங்க பிரகாசமா இருக்காங்க அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். அச்சமயத்தில் இறைவனுடைய விஸ்வரூபத்தில் பற்பல ஆயிரங்களாக பிரிந்திருந்த அகிலத்தின் பல்வேறு விஸ்தாரங்களையும் இன்னொரு விஷயமும் ஜட உலகம் அப்படின்றது அதுலயும் இந்த பூலகம்ன்றது நம்மளோட உலகம் மட்டும் கிடையாது. இதை சுத்தி நிறைய விஷயங்கள் இருக்கு இல்லைங்களா? அப்ப எல்லாமே இதுல வந்து அடைக்கலமா வந்து நம்மளால பார்க்க முடியுது அப்படின்றத நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். பற்பல ஆயிரங்களாக பிரிந்திருந்த அகிலத்தின் பல்வேறு விஸ்தாரங்களை எல்லாம் ஒரே இடத்தில் அர்ஜுனனால் காண முடிந்தது அப்படின்றத நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. 11.14. ततः स विस्मयाविष्टो हृष्टरोमा धनञ्जयः प्रणम्य शिरसा देवं कृताञ्जलिरभाषत. हरे कृष्ण. பின்னர் வியப்பினாலும் குழப்பத்தினாலும் மூழ்கிய அர்ஜுனன் தனது உடலில் மயிர்கூச்செறிய சிரம் தாழ்த்தி வணங்கியபடி கூப்பிய கரங்களுடன் முழுமுதற் கடவுளிடம் பிரார்த்தனை செய்ய தொடங்கினார் அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். அதுக்கு முன்னாடி வரைக்கும் பகவான் எப்படி இருந்தாங்க? அழகா ரெண்டு கைகளோட உள்ள கிருஷ்ணர் ரூபத்துல அவங்க காட்சி கொடுத்துட்டு இருந்தாங்க. இந்த விஸ்வரூப தரிசனத்தை கேட்டதுக்கு அப்புறம் பகவான் இந்த விஸ்வரூப தரிசனத்துல பார்த்தோன்னே அர்ஜுனர் என்ன ஆயிட்டாங்க? ரொம்பவே வந்து பயந்து போயிட்டாங்க. வியப்பு அப்புறம் வந்து குழப்பம். நம்ம முன்னாடி இருந்தவங்க இந்த அளவுக்கு விஸ்வரூபம் எடுத்து காமிக்கும் போது அவங்களுக்கு என்ன ஆயிடுது? குழப்பம் வந்துடுது. அப்புறம் தனது உடலில் மயிர்கூச்செறிய சிரம் தாழ்த்தி வணங்கியபடி கூப்பிய கரங்களுடன் பிரார்த்தனையை செய்ய தொடங்கினார் அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். மாதாஜி. 11.15, 11.16. அர்ஜுன உவாச்ச பஷ்யாமி தேவாம்ஸ்தவ தேவதேஹே सर्वांस्तथा भूतविशेषशङ्कान् ब्रह्मणामीशं कमलासनस्थं ऋषिं च सर्वानुरङ्गां च दिव्यान् अनेकबाहूदरवक्त्रनेत्रं पश्यामि त्वां सर्वतोऽनन्तरूपं नान्तं न मध्यं न पुनस्तवादिं पश्यामि विश्वेश्वर विश्वरूप. हरे कृष्णा. அர்ஜுனர் கூறினார், எனது அன்பிற்குரிய இறைவனே கிருஷ்ணா, எல்லா தேவர்களும் பற்பல இதர உயிரினங்களும் உமது உடலில் சிறப்பாக வீற்றிருப்பதை நான் காண்கின்றேன். தாமரை மலரில் அமர்ந்துள்ள பிரம்மதேவர், சிவபெருமான், பல்வேறு ரிஷிகள் மற்றும் திவ்யமான நாகங்களை நான் காண்கின்றேன். ஃபர்ஸ்ட் ஸ்லோகத்துல பகவானை பார்த்து என்ன ஆயிடுறாங்க? பயந்துடுறாங்க இல்லைங்களா? அதாவது வியப்பும் குழப்பமும் அவங்களுக்கு ஏற்பட்டுடுது. அதுக்கப்புறம் அவங்களோட அந்த நிலைப்பாடு, அந்த விஸ்வரூபத்தை அவங்க வந்து விளக்கி நம்மளுக்கு கூறுறாங்க. எனது எப்படி இருக்காங்க அப்படின்னு பார்த்தா, பற்பல இதர உயிரினங்களும் உமது, அதாவது தேவர்கள்,
பற்பல இதர உயிரினங்கள், அப்புறம் சிறப்பா பிரம்மா, சிவபெருமான், ரிஷிகள், இப்படி எல்லாருமே திவ்யமான நாகங்கள் எல்லாரையும் என்னால பார்க்க முடியுது அப்படின்றத இங்க சொல்றாங்க. அதுக்கப்புறம் உலகத்தின் இறைவனே, விஸ்வரூபமே, நான் உமது உடலில் பற்பல கைகளும் வயிறுகளும் வாய்களும் கண்களும் எல்லையற்று எங்கும் பரவியிருப்பதை காண்கின்றேன். உம்மில் நான் ஆதியையோ நடுவையோ முடிவையோ காணவில்லை அப்படின்றத இங்க நம்ம பார்க்கிறோம். அப்போ அடிமுடி இல்லாத அளவுக்கு எங்கும் நிறைஞ்சிருக்கிறாங்க பகவான் அப்படின்றத நம்மளால இங்க தெரிஞ்சுக்க முடியுது. ஹரே கிருஷ்ண மாதாஜி. 11, 17, 18, 20, 21. किरीटिनं गदिनं चक्रिणं च तेजोराशिं सर्वतो दीप्तिमन्तं पश्यामि त्वां दुर्निरीक्ष्यं समन्तात् दीप्तानलार्कद्युतिमप्रमेयं त्वमक्षरं परमं वेदितव्यं त्वमस्य विश्वस्य परं निदानं त्वमव्यय शाश्वत धर्मगोप्ता सनातन त्वं पुरुषो मतो मे द्यावा पृथिव्योरिदमन्तरं हि व्याप्तं त्वयैकेन दिशाश्च सर्वा दृष्ट्वाद्भुतं रूपमुग्रं तवेदं लोकत्रयं प्रव्यथितं महात्मन् अमीहि त्वां सुरसङ्गा विशन्ति केचित् भीता प्राज्जलयो गृह्णन्ति स्वस्तीत्युक्त्वा महर्षि सिद्धसङ्घाः स्तुवन्ति त्वां स्तुतिभिः पुष्कलाभिः. हरे कृष्णा. அளக்க முடியாத சூரிய ஒளி அல்லது கொழுந்துவிட்டு எரியும் நெருப்பினை போன்று எல்லா திசைகளிலும் பிரகாசமாக விளங்கும் ஜோதியினால் உமது உருவத்தை பார்ப்பதற்கு கடினமாக உள்ளது. இருப்பினும் பற்பல மகுடங்கள், கதைகள் மற்றும் சக்கரங்களால் அலங்கரிக்கப்பட்டுள்ள உமது உருவம் எல்லா இடங்களிலும் பிரகாசமாக விளங்குகின்றது அப்படின்னு நம்ம இங்க பார்க்கிறோம். சரிங்களா? அப்போ எப்படி இருக்கு? சூரிய ஒளி கொழுந்து விட்டு, அதாவது சூரியனை நம்ம கொஞ்ச நேரம் முத்து பார்த்தாலே நம்மள கண்கள் அப்புறம் எதுவும் தெளிவா தெரியாது இல்லைங்களா? கொஞ்சம் நேரம் ஆகும் மறுபடியும் நிதானமான பார்வை வர்றதுக்கு. அப்போ பகவானை பத்தி நம்ம எவ்வளவு பிரகாசம், கோடி சூரியன் எழுந்தா எப்படி இருக்குமோ அந்த அளவுக்கு, அதை விட இன்னும் பிரகாசமா இருக்கு அப்படின்றத பார்த்தோம் இல்லைங்களா? அப்படிப்பட்ட பிரகாசத்தை பார்த்ததும் அர்ஜுனருக்கு எப்படி இருக்கான், பார்க்கறதுக்கு சிரமமா இருக்கு அப்படின்றத சொல்றாங்க. உமது உருவத்தை பார்ப்பதற்கு கடினமாக உள்ளது. இருப்பினும் பற்பல மகுடங்கள், கதைகள் மற்றும் சக்கரங்களால் அலங்கரிக்கப்பட்டுள்ள உமது உருவம் எல்லா இடங்களிலும் பிரகாசமாக விளங்குகின்றது அப்படின்றத சொல்றாங்க. அறிய வேண்டியவைகளில் முதன்மையானவர் நீரே. எல்லா அகிலங்களுக்கும் இறுதி ஆதாரம் நீரே. நீர் அழிவற்றவர், மிக பழமையானவர், தர்மத்தின் நித்திய பாதுகாவலர் மற்றும் புருஷோத்தமராகிய முழுமுதற் கடவுள். இதுவே எனது அபிப்பிராயம் அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். இந்த விஷயங்கள் எல்லாமே நம்ம ரொம்பவே முக்கியமா தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு விஷயங்கள் இல்லைங்களா? அப்பதான் நம்மளுக்கு பகவானோட ஐஸ்வர்யங்கள் தெரிய வரும், பக்தி நம்மளுக்கு எளிதில் வரும். சரிங்களா? அப்படின்னும் போது எல்லா அகிலங்களுக்கும் இறுதி ஆதாரம் நீரே. நீர் அழிவற்றவர், மிக பழமையானவர், தர்மத்தின் நித்திய பாதுகாவலர். அதனாலதான் பகவானை நம்ம வழிபடுறோம் அப்படின்னா கண்டிப்பா நம்ம எப்படி இருக்கணும்? சுத்த சத்துவகுணத்துல இருக்கணும். ஆரம்ப நிலையில கொஞ்சம் கடினமா இருக்கும், ஆனா பழக பழக பகவானோட அனுகிரகத்துல அவசியம் நம்ம எல்லாருக்கும் அது கிடைக்கும் அப்படின்ற வேண்டுதல் நம்ம வச்சுக்கலாம். தர்மத்தின் நித்திய பாதுகாவலர் மற்றும் புருஷோத்தமராகிய முழுமுதற் கடவுள், இதுவே எனது அபிப்பிராயம் அப்படின்னு அர்ஜுனர் சொல்றாங்க. தாங்கள் ஒருவரே என்ற போதிலும் வானம், பூமி மற்றும் இரண்டிற்கும் இடைப்பட்ட இடம் என எல்லா திசைகளிலும் வியாபித்துள்ளீர். மகாத்மாவே, இந்த அற்புதமான உக்கிர ரூபத்தை கண்டு மூவுலகும் குழம்பியுள்ளது. அப்ப யார் யாரெல்லாம் பார்த்திருக்காங்க? மூவுலகம் பார்த்திருக்கு. பூலோகம், பூர்லோகம், ஸ்வர்கலோகம். அது வரைக்கும் உள்ளவங்களால என்ன பண்ண முடிஞ்சிருக்கு? விஸ்வரூபத்தை பார்க்க முடிஞ்சிருக்கு அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். அதாவது வானம், பூமி மற்றும் இரண்டிற்கும் இடைப்பட்ட இடம் என எல்லா திசைகளிலும் வியாபித்துள்ளீர். அப்போ மூவுலகம் எப்படி இருக்கு? குழம்பு இருக்கு அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். தேவர்கள் அனைவரும் உம்மிடம் சரணடைந்து உம்மில் புகுந்து கொண்டுள்ளனர். அவர்களில் சிலர் மிகவும் அச்சமுற்று கூப்பிய கரங்களுடன் பிரார்த்தனை செய்கின்றனர் அப்படின்றது நம்ம இங்க பார்க்கிறோம். அப்போ ஸ்வர்க்கத்துல தேவர்கள் இருந்திருப்பாங்க இல்லைங்களா? அவங்களுக்கும் விஸ்வரூபம் கிடைச்சிருக்கு. அவங்க என்ன பண்றாங்க? பகவான் கிட்ட சரணம் அடைஞ்சு பிரார்த்தனைகளை தெரிவிக்கிறாங்க. மகா ரிஷிகளும் சித்தர்களும் அமைதி என்று கதறியபடி வேத மந்திரங்களை பாடி உம்மிடம் பிரார்த்தனை
பிரார்த்தனை செய்கின்றனர் அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். சரிங்களா? அப்போ அங்க உள்ள மகரிஷிகள் அவங்களாம் எங்க இருப்பாங்க? அதாவது மகரலோகம், தபலோகம் இந்த இடத்துல வந்து மகரிஷிகள்லாம் வந்து இருப்பாங்க. சரிங்களா? சித்தர்கள்லாம். அப்போ மகரிஷிகளும் சித்தர்களும் அமைதி என்ற கதைப்படி வேத மந்திரங்களை பாடி உம்மிடம் பிரார்த்தனை செய்கின்றனர் நம்ம பார்க்கிறோம். அப்ப நம்ம மட்டும் இல்லைங்க, நம்மளுக்கு மேல யாரெல்லாம் இருக்காங்க? தேவர்கள் இருக்காங்க, ரிஷிகள் இருக்காங்க, அப்புறம் சித்தர்கள்லாம் இருக்காங்க அப்படின்றது நம்மளுக்கு தெரிய வருது. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா எல்லாருமே என்ன பண்றாங்க? பகவானோட விஸ்வரூபத்தையும் பார்க்கிறாங்க அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். மாதாஜி 23-24 रूपं महत्ते बहुवक्रनेत्रं महाबाहो बहुबाहुरुपादं बहूदरं बहुदंष्ट्राकरालं दृष्ट्वा लोका प्रव्यथितास्तताहं नभस्पृशं दीप्तमनेकवर्णं व्यात्ताननं दीप्तविशालनेत्रं दृष्ट्वा हि त्वां प्रव्यथितान्तरात्मा கிருதிம் நவிந்தாமி சமம் ச விஷ்ணு. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. வலிமையான புயங்கள் உடையவரே, உமது பற்பல முகங்கள், கண்கள், கைகள், வயிறுகள், கால்கள் மற்றும் உமது பற்பல பயங்கரமான பற்களை கண்டு தேவர்கள் உட்பட உலகில் உள்ள அனைவரும் குழம்பியுள்ளனர். அவர்களைப் போலவே நானும் குழம்பியுள்ளேன். பகவான், அதாவது விஸ்வரூப தரிசனம் அப்படின்றது யாருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்மளோட ஒரு உயர்ந்த சக்தி இல்ல அப்படின்னு நினைக்கிறாங்க இல்லைங்களா? அதாவது கடவுள் இல்ல அப்படின்னு சில கோட்பாடுகள் இருக்கு இல்லைங்களா ஒரு சிலவங்க கிட்ட. அப்ப அந்த மாதிரி உள்ளவங்க பகவானை வந்து என்ன இந்த விஸ்வரூபத்துல பார்க்கும்போது கண்டிப்பா ஒரு மிகப்பெரிய சக்தி இருக்கு அப்படின்றது வந்து அவங்க வந்து ஏத்துப்பாங்க இல்லைங்களா? அது மட்டும் இல்லாம எல்லாரும் தான் தான் முழு முதற் கடவுள் அப்படின்னு சொல்லிக்க முடியாது இல்லைங்களா? இப்ப பாத்தீங்கன்னா நிறைய பேர் வந்து சொல்லுவாங்க இல்லைங்களா? பகவான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க இல்லைங்களா? அப்ப அந்த மாதிரி உள்ளவங்க கிட்ட நம்ம விஸ்வரூப தரிசனம் அப்படின்றத பார்க்க முடியுமானா யாராலையும் காமிக்க முடியாது. பகவானால மட்டும்தான் காமிக்க முடியும். இது பகவானால மட்டுமே முடியக்கூடிய ஒரு விஷயம். அதுக்கப்புறம் யாருக்கெல்லாம் வந்து தன் மிக உயர்ந்த சக்தி அப்படின்ற ஒண்ணு கிடையாது அப்படின்றாங்களோ அவங்கெல்லாம் ஒரு சக்தி இருக்கு அப்படின்றத புரிஞ்சுக்கணும்ன்றதுக்காக. ஆனா பக்தர்களுக்கு இப்ப பாத்தீங்கன்னா தேவர்களா இருக்கட்டும், அர்ஜுனரா இருக்கட்டும், இந்த விஸ்வரூபத்தை பார்த்து என்ன ஆகல, சந்தோஷப்படல. அதுக்கு பதில் என்ன ஆயிட்டாங்க? பயந்து குழப்பம் அடைஞ்சிட்டாங்க அப்படின்றதான் நம்ம பார்க்கிறோம். வியப்பாயிட்டாங்க அப்படின்றத நம்ம பார்க்கிறோம் இல்லைங்களா? அப்போ பக்தர்களுக்கு எந்த உருவம் ரொம்பவே பிடிக்கும்? கிருஷ்ணர் உருவம், அதாவது ஷியாமசுந்தர் ஃபார்ம் தான் ரொம்பவே பிடிச்ச ஒரு விஷயம். அதுக்கப்புறம் சங்கு சக்கர கதாதாரி இந்த 2 உருவத்திலையும் வழிபடுறதுல அவங்களுக்கு மிகுந்த ஆனந்தம் ஏற்படும். அதுலதான் பகவான் கிட்ட அவங்களால பக்தி சேவையை நல்ல பரிபூர்ணமா அவங்களால கொடுக்க முடியும். விஸ்வரூப தரிசனம்ன்றது அந்த அளவுக்கு பக்தி சேவைக்கு வந்து யாரும் வந்து பிரயத்தனம் பண்ண மாட்டாங்க. ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா அது வந்து என்ன ஆகும் அப்படின்னு பாத்தீங்கன்னா அந்த ஒரு இப்ப பகவான் வந்து கிருஷ்ணரை பார்க்கும்போது நம்மளுக்கு ஒரு அன்பு ஏற்படும் இல்லைங்களா? இதுல வந்து ஒரு மரியாதை நிமித்தம் ஏற்பட்டுடும், பயம் ஏற்பட்டுடும் இல்லைங்களா? அதனால தூய பக்தர்களுக்கு 2 ஹேண்டட் ஃபார்ம் இல்லைன்னா 4 ஹேண்டட் ஃபார்ம் அதுலதான் பகவானை வழிபடுறதுக்கு மிகவும் விரும்புவாங்க அப்படின்றது நம்ம இங்க பார்க்கிறோம். எங்கும் நிறைந்த விஷ்ணுவே, வானத்தை தொடும் உமது பற்பல ஒளிரும் நிறங்கள், திறந்த வாய்கள் மற்றும் பிரகாசிக்க கூடிய விசாலமான கண்களுடன் உம்மை நான் காணும் பொழுது எனது மனம் பயத்தினால் குழம்புகின்றது. எனது மனத்தின் சமநிலையை தக்க வைப்பது இனிமேல் என்னால் இயலாது அப்படின்றது நம்ம இங்க பார்க்கிறோம். சரிங்களா? அப்ப தூய பக்தர்கள் எந்த உருவத்திலும் வழிபட விரும்புவாங்க? அதாவது கிருஷ்ணர் வடிவத்திலும் அதுக்கப்புறம் வந்து நாராயணர் வடிவத்திலும் வழிபட விரும்புவாங்க அப்படின்றது நம்ம இங்க பார்க்கிறோம். இந்த விஸ்வரூபம் பார்க்கும்போது என்ன ஏற்படாது? பக்தியில வந்து ஒரு பயமும் கலந்து வந்துடும் அப்படின்றத நமக்கு தெரிஞ்சுக்கிறோம். அதனால மனதின் சமநிலையை தக்க வைப்பது இனிமேல் என்னால் இயலாது அப்படின்றத அர்ஜுனரே சொல்றாங்க இல்லைங்களா? அதையும் நம்ம இங்க பார்க்கிறோம். மாதாஜி 11.26 27-28 ஓகே. அமீச்ச த்வாம் திருதராஷ்டிரஸ்ய புத்ரா சர்வே சகைவாவனிபால சங்கைः பீஷ்மோ துரோணசூத புத்திரஸ்ததாசௌ சகாஸ்மதீயைரபி யோதமுக்யைः வக்ராணி தே த்வரமாணா விஷந்தி தம்ஷ்சாகராலானி பயானகானி கேச்சித் லக்னா தசனாந்தரேஷு சந்திருஷ்யந்தே சூர்ணிதைருத்தமாங்கைः யதா நதீனாம் பகவோம்புவேகா
समुद्रमेवापि सुखात्रवन्ति तथा तवामि नरलोकमीरा विशन्ति वक्त्राण्यभिविज्वलन्ति. हरे कृष्णा. தனது கூட்டத்தை சேர்ந்த மன்னர்களுடன் திருதராஷ்டிரன் எல்லா புத்திரர்கள் பீஷ்மர், துரோணர், கர்ணர் மற்றும் நமது முக்கிய வீரர்களும் உம்முடைய வாய்களுக்குள் விரைந்து நுழைகின்றனர். அவர்களில் சிலர் உமது பற்களுக்கிடையே நசுக்கப்படுவதை நான் காண்கின்றேன் அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். அதாவது இப்ப நடக்க போறது இந்த போர் முடியும் போது என்ன ஆகும் அப்படின்ற ஒரு விஷயத்தையும், அதாவது பிரசன்ட், பாஸ்ட், ஃபியூச்சர் எல்லாமே விஸ்வரூபத்துல தெரியுது அப்படின்றது நம்ம இங்க பார்க்கிறோம். அதாவது பீஷ்மர், துரோணர், கர்ணர் முக்கிய வீரர்கள் எல்லாரும் என்ன ஆகுறாங்க, பகவானோட திருவாய்க்குள்ளார நுழையறத பார்க்க முடியுது அப்படின்றது. அதுவும் இல்லாம பற்களுக்கிடையே நசுக்கப்படுவதையும் நான் காண்கின்றேன் அப்படின்றத அர்ஜுனர் சொல்றாங்க. அதுக்கப்புறம் நதிகளின் பல்வேறு அலைகள் கடலை நோக்கி செல்வது போல இந்த மாவீரர்கள் அனைவரும் எரிகின்ற உமது வாய்க்குள் நுழைகின்றனர் அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். சரிங்களா? அதாவது இதுக்கு ஒரு ஓமையும் கொடுத்திருக்காங்க. எப்படி ஆறு எல்லாம் கடலை போய் கலக்குதோ அதே மாதிரி எல்லா வீரர்களும் எங்க போறாங்க, பகவானோட வாய்க்குள்ளார போறாங்க அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். அப்ப இதுல இருந்து என்ன ஆகுது, ஃபியூச்சரும் நம்மளுக்கு தெரியுது. பகவான் கிட்ட பிரசன்ட், பாஸ்ட், ஃபியூச்சர் எல்லாமே தெரியுது இந்த விஸ்வரூபத்துல அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிறோம். இன்னொரு விஷயம், நம்மளுமே இப்ப பக்தி சேவைன்றது எல்லாருமே செய்யணும். சில கால தாமதங்கள் ஆகும் இல்லைங்களா? அப்படின்ற பட்சத்துல ஆனா எல்லாருமே கடைசியில எங்கதான் போய் சேருவோம், பகவான் கிட்டதான் போய் சேருவோம் அப்படின்றதையும் நம்ம இந்த ஓமையில இருந்து நம்ம தெரிஞ்சுக்கிறோம். நதிகளின் பல்வேறு அலைகள் கடலை நோக்கி செல்வதை போல அதே மாதிரி மாவீரர்கள் அனைவரும் எரிகின்ற உமது வாய்க்குள் நுழைகின்றனர் சொல்றாங்க இல்லைங்களா? ஆனா ஒரு ஜீவாத்மா பரமாத்மாவை தான் கடைசியில் அடையும் அப்படின்றது நம்ம இங்க எடுத்துக்கிறோம். சிறிது காலம் என்ன மாறுபடும், அவங்களோட பக்தியோட அந்த வளர்ச்சியை பொறுத்து. ஹரே கிருஷ்ண மாதாஜி 11.32. ஸ்ரீ பகவானுவாச்ச காலோஸ்மி லோகச்சய கிருத் பிரவருத்தோ லோகான் சமாஹர்த்துமிக பிரவருத்தேபி த்வாம் ந பவிஷ்யந்தி சர்வே யே வஸ்திதா பிரத்யநீகேஷு யோதாஹ. ஹரே கிருஷ்ணா. புருஷோத்தமரான முழுமுதல் கடவுள் கூறினார், காலம் நான், உங்களை அழிப்பவற்றில் மிகப்பெரியவன், எல்லா மக்களையும் அழிப்பதற்காக நான் வந்துள்ளேன். எதனாலனா இப்ப துவாபர யுகம் முடியுது இல்லைங்களா? அதுக்கப்புறம் கலியுகம் ஸ்டார்ட் ஆக போகுது. அப்படின்னும் போது இப்ப என்ன ஆகும், அந்த யுகத்துல அதர்மம் செஞ்சவங்க எல்லாரையும் என்ன பகவான் அழிக்கணும் இல்லைங்களா? ஏன்னா ஒரு யுகம் முடிவிலையும் பாத்தீங்கன்னா அதர்மம் பண்ணவங்க எல்லாரும் என்ன ஆயிடுவாங்க, அவங்க எல்லாரும் அழிஞ்சு போயிடுவாங்க. அப்படின்னும் போது இப்போ என்ன சொல்றாங்கன்னா, காலம் நான், உலகங்களை அழிப்பவற்றில் மிகப்பெரியவன், எல்லா மக்களையும் அழிப்பதற்காக நான் வந்துள்ளேன். உங்களை தவிர, பாண்டவர்களை தவிர இரு தரப்பிலும் உள்ள எல்லா வீரர்களும் அழிக்கப்படுவர் அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். மாதாஜி 11.33. Yes, 33. தஸ்மாத் தமுத்திஷ்ட யசோ லபஸ்வ ஜித்வா சத்ரூன் புங்க்ஷஸ்ஸ ராஜ்யம் சமுத்வம் மயைவைதே நிகதா பூர்வமேவ நிமித்த மாத்திரம் பவசவ்யசாச்சின். ஹரே கிருஷ்ணா. எனவே எழுந்து போரிட தயாராக, உனது எதிரிகளை வென்று புகழுடன் வளமாக அரசினை அனுபவிப்பாயாக. அப்போ அர்ஜுனர் என்ன சொல்லிட்டு இருந்தாங்க, எனக்கு போர் பண்ண விருப்பம் இல்லைன்னு சொல்லிதான் பகவத்கீதையே ஸ்டார்ட் ஆச்சு இல்லைங்களா? அப்போ இப்ப நிறைய விஷயங்கள் பகவானை பத்தி தெரிஞ்சிருக்காங்க. அதுக்கப்புறம் எல்லாமே என்னது முன்னாடியே தீர்மானிக்கப்பட்டது அப்படின்ற விஷயமும் நம்மளுக்கு தெரிய வருது இல்லைங்களா? அப்போ என்ன சொல்றாங்கன்னா, எழுந்து போரிட தயாராக அப்படின்றத சொல்றாங்க. உனது எதிரிகளை வென்று, அப்ப எதிர்காலத்துல என்ன நடக்க போகுது அப்படின்றதையும் இங்க முன்கூட்டியே தெரிய வருது. எதிரிகளை வென்று புகழுடன் வளமாக அரசினை அனுபவிப்பாயாக. எனது ஏற்பாட்டால் இவர்கள் அனைவரும் ஏற்கனவே மரணத்தை கண்டுவிட்டனர் அப்படின்றதை நம்ம இங்க பார்க்கணும். எனவே சவ்யசாயே அப்படின்னா சிறந்த வில்லாளர் அப்படின்ற ஒரு அர்த்தம். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா 2 கைகளாலையுமே அவங்களால வில் வித்தைய சிறந்த முறையில பயன்படுத்த முடியும் அப்படின்றதுதான். அதனால அர்ஜுனருக்கு இந்த ஒரு பேரும் உண்டு, சவ்யசாயே. அது போரில் ஒரு கருவியாக மட்டும் செயல்படுவாயாக அப்படின்றத பகவான் இங்க சொல்றாங்க. அதான் நிமித்த மாத்திரம்னா கருவியாக மட்டும். இதேதான் நமக்கும்.
நம்மளும் வந்து வாழ்க்கையில நம்ம என்ன நினைக்கிறோம், நம்ம தான் எல்லாத்தையும் அரேஞ்ச் பண்றோம், ஆர்கனைஸ் பண்றோம் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம் இல்ல. நம்ம பிள்ளைங்களுக்கு தேவையானது, நம்ம குடும்பத்துக்கு தேவையானது, எப்படி நம்ம நிறைய நினைப்போம். நம்ம இதை செஞ்சிடணும், இந்த இதை நம்ம வாழ்க்கையில செய்யணும்னு. ஆனா அப்படி எதுவுமே கிடையாது. எல்லாமே அவங்கவங்களோட கர்மத்தின்படி நடக்கும். பிள்ளைங்களுக்கே நம்ம நிறைய சேர்த்து வச்சாலும் அவங்களுக்கு வந்து வறுமையை அனுபவிக்கணும்ன்ற சுக்கிருத்தி இருந்ததுன்னா அதை அவங்க அனுபவிப்பாங்க. அதே அவங்களுக்கு செல்வங்களை அனுபவிக்கணும்ன்ற சுக்கிருத்தி இருந்ததுன்னா நம்ம சேர்த்து வைக்கலனாலும் அவங்களுக்கு செல்வங்கள் வந்து சேரும். அப்படி இருக்கும்போது நம்ம நிறைய என்ன பண்ணுவோம், நம்ம பிள்ளைங்களுக்கு, நம்ம குடும்பத்துக்கு அப்படி நிறைய நம்ம யோசிச்சு யோசிச்சு செய்வோம் இல்லைங்களா. அது எல்லாமே இயற்கையாவே நடக்கும். அப்படின்ற பட்சத்துல நம்ம எப்படி மட்டும் இருக்கணும், கருவியாக அப்படின்றத இங்க நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு விஷயம். போரில் ஒரு கருவியாக மட்டும் செயல்படுவாயாக. நம்ம வாழ்க்கையிலும் நம்ம எப்படி இருக்கணும், ஒரு கருவியாக மட்டும் இருக்க வேண்டும் அப்படின்றத நம்ம இங்க எடுத்துக்கிறோம். அப்போ எல்லாமே இயற்கைப்படி நம்மளுக்கு பிள்ளைகள், கணவன், அப்பா அம்மா அப்படின்னு நம்ம சொல்றோம். ஆனா எல்லாருமே யாரோடது, பகவானோடது. எல்லாருமே சோல் இல்லைங்களா. அப்ப எல்லாருக்குமே பகவானுக்கும் அவங்களுக்குமான ஒரு சம்பந்தம் இருக்கும். அப்படின்ற பட்சத்துல அவங்கவுங்க கர்ம வினைக்குப்படி பகவானுக்கும் அவங்களுக்குமான ஒரு விஷயங்கள் இருக்கவே செய்யும். அதனால எப்பயுமே நம்மளால இது செய்ய முடியும் அப்படின்ற ஒரு பிரயத்தனம். ஏன்னா இதனாலதான் நம்ம என்ன பண்ண மாட்டோன்றோம் அப்படின்னா, வருத்தப்படுறோம் ஒரு விஷயம். பக்தியிலும் நம்மளுக்கு கவனம் இல்லாம போயிடுறதுக்கு இதுவும் ஒரு காரணம் அமைஞ்சிருது இல்லைங்களா. அதனால போரில் ஒரு கருவியாக மட்டும் செயல்படுவாயாக அப்படின்றத பகவான் நீங்க சொல்றாங்க. நம்ம வாழ்க்கையில கருவியாக மட்டும் இருக்கணும். நம்மளோட கடமைகளை பற்று இல்லாம செய்யணும். அதுதான். ஹரே கிருஷ்ண மாதாஜி. 34 and 35. द्रोणं च भीष्मं च जयद्रथं च कर्णं तथा न्यानपि योधवीरान् मया हतान् त्वं जहिमा व्यतिष्ठा युध्यस्व जेतासि रणे सपत्नान्। सञ्जय उवाच एतत् श्रुत्वा वचनं केशवस्य कृताञ्जलिवेपमानः किरीटी नमस्कृत्वा भूय एवाह कृष्णं सदगतं भीत प्रणम्य। हरे कृष्णा. பீஷ்மர், ஜெயத்ரதன், கர்ணன் மற்றும் இதர மாவீரர்கள் அனைவரும் ஏற்கனவே என்னால் அழிக்கப்பட்டு விட்டனர். அது நிறைய நம்ம மகாபாரதத்தில் தெரிஞ்சிருக்கோம் இல்லைங்களா. கர்ணர் கிட்ட இருந்து அந்த கவசங்கள் வாங்குறது, அப்புறம் ஜெயத்ரதனை வந்துட்டு இது சூரியன் இது சக்கரம் வச்சு மறைச்சிடுறது, இந்த மாதிரி எல்லாம் வந்து சுதர்ஷன் சக்கரம் வச்சு மறைச்சது, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள்லாம் நம்ம வந்து பார்த்தோம் இல்லைங்களா. அப்போ ஏற்கனவே அழிக்கப்பட்டு விட்டனர். எனவே அவர்களை கொல்வதால் கவலைப்பட வேண்டாம், வெறுமனே போரிடுவாயாக. உனது எதிரிகளை நீ போரில் வீழ்த்தி விடுவாய் அப்படின்றத இங்க நம்ம பார்க்கிறோம். திருதராஷ்டிரியிடம் சஞ்சயன் கூறினார், மன்னா, முழுமுதற் கடவுளிடமிருந்து இத்தகைய உரையாடலை கேட்ட அர்ஜுனர் கூப்பிய கரங்களுடன் நடுங்கியபடி மீண்டும் மீண்டும் அவரை வணங்கினார். மிகுந்த பயத்துடன் குரல் தழுத்தழுத்த வண்ணம் அவர் கிருஷ்ணரிடம் பின்வருமாறு கூற தொடங்கினார். பகவானுக்கு அர்ஜுனர் வந்து பிரேயர் சொல்ல ஆரம்பிப்பாங்க. இந்த இடத்துலயும் வந்து இவ்வளவு விஷயங்களும் கேட்டதுக்கு அப்புறமும் திருதராஷ்டிரர் என்ன பண்ணல, போரை வந்து நிறுத்தாம விட்டுட்டாங்க இல்லைங்களா. அதுதான் வந்து என்ன சொல்றது அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் சாப்டர்ல நம்ம பார்த்தோம் இல்லைங்களா, இக்னோரண்ட் அப்படின்றது புரிதல் வந்து இல்லாம இருக்கும்போது நமக்கு எது நிதர்சனம் அப்படின்றது தெரியாத இருக்கும்போது நம்ம தவறுகளை செஞ்சிடறோம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. 36, 37, 38. अर्जुन उवाच स्थाने ऋषिकेश तव प्रकीर्त्या जगद्रक्षस्य अनुरज्यते च रक्षांसि भीतानि दिशो द्रवन्ति सर्वे नमस्यन्ति च सिद्धसङ्गाः कस्माच्च तेन न मेरन्महात्मन् गरीयसे ब्रह्मणोऽप्यादिकर्त्रे अनंत देवेश जगन्निवास त्वमक्षरं सदसत्तत्परं यत् त्वमादिदेव पुरुषः पुराणः त्वमस्य विश्वस्य परं निदानं वेत्तासि वेद्यं च परं च धाम त्वया ततं विश्वमनन्तरूप. हरे कृष्णा. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. அர்ஜுனர் கூறினார், புலன்களின் அதிபதியே, புலன்களின் அதிபதி என்ன, ரிஷிகேஷர் சரிங்களா, உமது திருநாமத்தை கேட்பதால் உலகம் ஆனந்தம் அடைகிறது. அதன் மூலம் அனைவரும் உம்மிடம் பற்றுதல் கொள்கின்றனர். சித்தர்கள் மரியாதையுடனும் உம்மை வணங்கும் அதே சமயத்தில் அசுரர்கள் அச்சமுற்று இங்கும் அங்கும் ஓடுகின்றனர். இதுதான் கிருஷ்ண பக்தி. கிருஷ்ண பக்தியில பாத்தீங்கன்னா தேவர்கள், அப்புறம் வந்து சித்தர்கள், ரிஷிகள் எல்லாரும் வந்து சத்துவகுணத்துல உள்ளவங்களாம் பகவான் கிட்ட பயப்பட மாட்டாங்க, அவங்க பக்தியை தான் செய்வாங்க. ஆனா யார் வந்து ரஜோகுணம் தமோகுணத்துல இருந்து அதர்மம் செய்யறாங்களோ அவங்களுக்கு பகவானை பார்த்தா என்ன ஏற்படும், அச்சம் ஏற்படும் எப்பயுமே. இவை அனைத்தும் சிறப்பாக நடைபெறுகின்றது அப்படின்றத
அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். மகாத்மாவே, பிரம்மாவை விட சிறந்தவரே, நீங்களே ஆதி படைப்பாளர். எனவே அவர்கள் மரியாதை கலந்த வணக்கங்களே ஏன் உங்களுக்கு செலுத்தக்கூடாது? எல்லையற்றவரே, தேவர்களின் தேவனே, அகிலத்தின் அடைக்கலமே, தாங்கள் அழிவற்றவர், எல்லா காரணங்களுக்கும் காரணம், இந்த ஜட தோற்றத்திற்கு அப்பாற்பட்டவர் அப்படின்றத நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். இந்த ஜட தோற்றம் அப்படின்றது இந்த ஜட உலகம், அது தாண்டி அதோட சம்பந்தம் கிடையாது, அது பகவானால படைக்கப்பட்டது அப்படின்றத நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். நீரே ஆதிதேவர், புருஷர், மிகவும் பழமையானவர், படைக்கப்பட்ட இந்த உலகத்தின் இறுதி அடைக்கலம், அனைத்தையும் அறிந்தவரும் அறியப்பட வேண்டியவரும் நீரே, பௌதீக குணங்களுக்கு அப்பாற்பட்ட உன்னத அடைக்கலம் நீரே, எல்லையற்ற ரூபமே, பிரபஞ்ச தோற்றம் முழுவதும் தாங்கள் பரவியுள்ளீர் அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். இதெல்லாம் அர்ஜுனரோட பிரேயர்ஸ். மாதாஜி 41, 42. 41, 42. Yes, Mataji. सकेति मत्वा प्रसभं यदुक्तं, हे कृष्ण हे यादव हे सकेति, अजानता महिमानं तवेदं, मया प्रमादात् प्रणयेन वापि, यच्चावहसार्थमसकृतोऽसि विहारशय्यासन भोजनेषु, एकोऽथवाप्यच्युत तत्समक्षं तच्छामये त्वामहमप्रमेयम्. हरे कृष्णा. உம்மை எனது நண்பன் என்று எண்ணிக்கொண்டு உமது பெருமைகளை அறியாமல் கிருஷ்ணா, யாதவா, நண்பனே என்றெல்லாம் நான் உம்மை அகந்தையுடன் அழைத்துள்ளேன். பித்தத்தினாலோ பிரேமையினாலோ நான் செய்தவை அனைத்தையும் தயவு செய்து மன்னிக்கவும். பொழுதுபோக்கான கேளிக்கையின் போது, ஒரே படுக்கையில் படுத்திருந்த போதும் அல்லது உடன் அமர்ந்து உணவருந்திய போதும் நான் தங்களை சில சமயங்களில் தனியாகவும் சில சமயங்களில் நண்பர்களுக்கு மத்தியிலும் அவமரியாதை செய்துள்ளேன். இழிவடையாதவரே, இத்தகைய குற்றங்களுக்காக தயவு செய்து என்னை மன்னிப்பீராக அப்படின்றதுங்க அர்ஜுனர் சொல்றாங்க. ஏன்னா அவங்க 2 பேருக்கும் உள்ளது நட்பின் உறவு இல்லைங்களா? அப்படின்னும் போது இப்ப திடீர்னு விஸ்வரூபம் எல்லாம் பார்த்தவொடனே அர்ஜுனருக்கு என்ன ஆயிடுது? கலக்கம் ஏற்பட்டுருது. இவ்வளோ பெரிய பகவானை நம்ம நண்பன்ற முறையில நம்ம அவமரியாதை பண்ணிட்டோமே அப்படின்னு சொல்லி பகவான்கிட்ட அவங்க என்ன பண்றாங்க? மன்னிப்பு கேட்கிறாங்க. இதுக்கு சொல்லுவாங்க ஒரு உவமை, என்ன சொல்லுவாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்ப நம்ம பழகிட்டே இருப்போம் ஒரு நண்பர்கிட்ட, அவங்க திடீர்னு ஒரு நாள் நம்மளுக்கு அவங்கள பத்தி தெரிய வருது, அவங்கதான் இந்த கண்ட்ரியோட பிரசிடென்ட், இல்லைன்னா அவங்கதான் இந்த கண்ட்ரியோட கிங் அப்படின்னு தெரிய வரும்போது நமக்கு அவங்கள பார்க்கும்போது ஒரு பிரமிப்பு ஏற்படும் இல்லைங்களா? அதுக்கு முன்னாடி ரொம்ப சாதாரணமா நம்ம பழகிட்டு இருப்போம், அப்போ ஒரு பிரமிப்பு ஏற்படும் இல்லைங்களா? அந்த அளவுக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு உவமையா இதை சொல்லுவாங்க. மாதாஜி 45. अदृष्टपूर्वं ऋषितोऽस्मि दृष्ट्वा भयेन च प्रव्यथितं मनो मे, तदेव मे दर्शय देवरूपं, प्रसीद देवेश जगन्निवास. हरे कृष्णा. மாதாஜி, இதுவரை நான் என்றுமே கண்டிராத விஸ்வரூபத்தை பார்த்த பிறகு நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகின்றேன். ஆனால் அதே சமயத்தில் பயத்தினால் எனது மனம் குழம்புகின்றது. எனவே தேவர்களின் இறைவனே, அகிலத்தின் அடைக்கலமே, என் மீது கருணை காட்டி மீண்டும் தங்களது தெய்வீக ரூபத்தை காட்டி அருள் புரிவீராக அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். அப்ப அர்ஜுனருக்கு விஸ்வரூபத்துல பகவானை பார்க்கறதுல அவ்வளவு திருப்தி கிடையாது, பயம் இருக்கு இல்லைங்களா? அதனால அவங்க என்ன பண்றாங்க? எனக்கு தெய்வீக உருவத்தை காட்டுங்க அப்படின்னு சொல்லி அவங்க கிட்ட வேண்டிக்கிறாங்க. மாதாஜி 46, 48, 49. This is 45. Okay. Yes. See, किरीटिनं गदिनं चक्रहस्तं इच्छामि त्वां द्रष्टुमहं तथैव, तेनैव रूपेण चतुर्भुजेन सहस्रबाहो भव विश्वमूर्ते. श्रीभगवानुवाच न वेदज्ञानत्यनैर्वधानैः न च क्रियाभिर्न तपोभिरुग्रैः, एवं रूप शक्य अहं नृलोके द्रष्टुं त्वदन्येन कुरु प्रवीर. मा ते व्यथा मा च विमूढभावो, दृष्ट्वा रूपं घोरमिदृढममेदं, व्यपेतभिप्रीतमना पुनस्त्वं तदेव मे रूपमिदं प्रपश्य. हरे कृष्णा. விஸ்வரூபமே, 1000 கரங்களுடைய இறைவனே, தலையில் மகுடத்துடனும் கைகளில் சங்கு, சக்கரம், கதை மற்றும் தாமரை மலருடனும் விளங்கும் உமது 4 கை உருவில் உம்மை காண நான் விரும்புகின்றேன். உம்மை அந்த ரூபத்தில் காண நான் பேராவல் கொண்டுள்ளேன் அப்படின்றது இங்க பகவான் கிட்ட அவங்க சொல்றாங்க. அப்ப விஸ்வரூபத்திலிருந்து அடுத்தது
400 ஃபார்ம்ல பகவானை பார்க்கணும் அப்படின்ற ஒரு விருப்பத்தை அவங்க தெரிவிக்கிறாங்க. குருவம்ச வீரர்களில் சிறந்தவனே, எனது இந்த விஸ்வரூபத்தை உனக்கு முன் யாரும் என்றும் கண்டதில்லை. ஏனெனில் வேதங்களை படிப்பதாலோ, யாகங்கள் செய்வதாலோ, தானங்களாலோ, புண்ணிய செயல்களாலோ, கடும் தவத்தினாலோ எனது இந்த உருவத்தை ஜட உலகில் காண்பது என்பது இயலாததாகும் அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். சரிங்களா? அப்போ பகவானோட ரூபத்தை பார்க்கணும் அப்படின்னா நம்மளுக்கு பக்தி தான் வந்து ஒரே ஒரு வழி அப்படின்றத நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். அப்போ என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, வேதங்களை படிப்பதாலோ, யாகங்களை செய்வதாலோ, தானத்தாலோ, புண்ணிய செயல்களாலோ, கடும் தவத்தினாலோ எனது இந்த உருவத்தை ஜட உலகில் காண்பது என்பது இயலாததாகும். ஜட உலகில். அதே மாதிரி விஸ்வரூபம் அப்படின்றது இங்க ஜட உலகத்துல மட்டும்தான் பார்க்க முடியும். ஆன்மீக உலகத்துல விஸ்வரூபம் வந்து பார்க்க முடியாது. அங்க எப்படி இருப்பாங்க பகவான் பாத்தீங்கன்னா, முழுக்க முழுக்க வைகுண்டத்துல நாராயணராவும், கோலோகத்துல கிருஷ்ணராவும் காட்சி கொடுப்பாங்க. சரிங்களா? அதுதான் நம்ம இங்க பார்க்கிறோம். எனது இந்த கோரமான உருவத்தை கண்டு நீ மிகவும் பாதிக்கப்பட்டு குழம்பியுள்ளாய். இனி இது முடிவு பெறட்டும். என் பக்தனை எல்லா குழப்பங்களிலிருந்தும் விடுபடுவாயாக. அமைதியான மனதுடன் நீ விரும்பும் உருவத்தை தற்போது நீ காணலாம் அப்படின்றது இங்க பகவான் சொல்றாங்க. மாதாஜி 11.50. சஞ்சய உவாச்ச இத்யர்ஜுனம் வாசுதேவஸ்ததோக்த்வா ஸ்வகம் ரூபம் தர்ஷயாமாஸ பூயः ஆஸ்வாசயாமாஸ ச பீதமேனம் பூத்வா புனः சௌம்ய வபுர்மஹாத்மா. ஹரே கிருஷ்ணா. திருதராஷ்டிரிடம் சஞ்சயன் கூறினார், புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் கிருஷ்ணர் அர்ஜுனனிடம் இவ்வாறு பேசிய பிறகு 4 கரங்களை உடைய தனது சுய உருவையும் இறுதியில் 2 கரங்களுடனான உருவையும் காட்டி அச்சமுற்று இருந்த அர்ஜுனரை உற்சாகப்படுத்தினார். பயந்திருந்தாங்க இல்லைங்களா, அவங்க வந்து உற்சாகப்படுத்துறாங்க அப்படின்றத நம்ம இந்த ஸ்லோகத்துல பார்க்கிறோம். மத்தது 51-52. ஓகே. அர்ஜுன உவாச்ச திருஷ்பேதம் மானுஷம் ரூபம் தவ சௌமியம் ஜனார்தன இதானீமஸ்மி சம்வృத்த சசேதா பிரகிருதிம் கதः. ஸ்ரீ பகவானுவாச்ச சுதுர்தர்ஷமிதம் ரூபம் திருஷ்ட்வானசி யன்மம தேவாப்யஸ்ய ரூபஸ்ய நித்யம் தர்ஷன காங்க்ஷிணः. ஹரே கிருஷ்ணா. கிருஷ்ணரை உமது உண்மையான உருவில் கண்டபோது அவரது உண்மையான உருவில் கண்டபோது அர்ஜுனர் கூறினார், ஓ ஜனார்தனா, மனிதனை போன்று தோன்றக்கூடிய மிகவும் அழகான இந்த உருவத்தை கண்டு எனது மனம் தற்போது அமைதி அடைந்துள்ளது. நான் எனது சுய இயல்பினை மீண்டும் அடைந்துள்ளேன் அப்படின்றத இங்க நம்ம பார்க்கிறோம். அதுக்கப்புறம் புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் கூறினார், எனதன்பு அர்ஜுனா, இப்போது நீ பார்க்கும் எனது இந்த உருவம் காண்பதற்கு மிகவும் அரிதானது. பிரியமான இந்த உருவத்தை தரிசிப்பதற்கான வாய்ப்பை தேவர்களும் எப்பொழுதும் நாடுகின்றனர். எதனால அப்படின்னு பார்த்தோம்னா, கிருஷ்ணரா வந்து பகவான் வந்து எப்பயுமே எங்க இருப்பாங்க, கோலோகத்துலதான் இருப்பாங்க இல்லைங்களா. அப்படின்னும் போது பகவான கிருஷ்ணரா பார்க்கறதுக்கு தேவர்களும் ஆசைப்படுவாங்களாம். ஏன்னா வந்து தேவர்களுக்கும் பிடிச்ச ஒரு ரூபம் வந்து பகவான் வந்து 2 கைகளோட ஷியாமசுந்தர் ஃபார்ம்ல பார்க்கறதுக்கு ரொம்பவே விருப்பம் அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். அதுதான் இந்த ஸ்லோகத்துல நம்ம பார்க்கிறோம். மத்தது 54. பக்த்யா த்வனன்யயா சக்ய அகமேவ விதோர்ஜுன ஞாதும் த்ரஷ்டும் ச தத்வேன பிரவேஷ்டும் ச பரந்தப. ஹரே கிருஷ்ணா. எனதன்பு அர்ஜுனா, உன்முன் நிற்கும் என்னை கலப்படமற்ற பக்தி தோன்றினால் மட்டுமே இது போன்று நேரடியாக காணவும் புரிந்து கொள்ளவும் முடியும். இவ்வழியில் மட்டுமே என்னை பற்றிய உண்மையின் ரகசியங்களிலே உன்னால் நுழைய முடியும் அப்படின்றது நம்ம இங்க பார்க்கிறோம். அப்போ எதுதான் வந்து நம்மளுக்கு வழி அப்படின்னு பாத்தீங்கன்னா, பக்தி தொண்டு. அதுதான் வந்து ஆதாரமா இருக்கும். அதனால மட்டுமே நம்மளால பகவானை பார்க்கவும் புரிந்து கொள்ளவும் முடியும் அப்படின்றதையும் நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். இவ்வழியில் மட்டுமே என்னை பற்றி உண்மையான ரகசியங்களில் உன்னால் நுழைய முடியும் அப்படின்றது நம்ம இங்க பார்க்கிறோம். மத்தது 11.55. மத்கர்ம கிருன்மத் பரமோ மத்பக்த சங்க வர்ஜிதः நிர்வைர சர்வபூதேஷு யச மாமேதி பாண்டவ. ஓம் தத்சதிதி. ஸ்ரீமத்கீதாசு உபனிஷத்சு பிரம்ம வித்யாயாம் யோகசாஸ்திரே ஸ்ரீகிருஷ்ணார்ஜுன சம்வாதே விஸ்வரூப தர்ஷன யோகோ நாம ஏகாதசோऽध्यायः.
सर्वं कृष्णार्पणमस्तु। हरे कृष्णा माताजी। ஹரே கிருஷ்ணா மாதாஜி, தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இது 11.55 ரொம்பவுமே முக்கியமான ஒரு ஸ்லோகம், ஃபார்முலா. சரிங்களா? நம்ம வந்து 5வது சாப்டர்ல லாஸ்ட் ஸ்லோகம் அமைதிக்கான ஃபார்முலா பார்த்தோம் இல்லைங்களா? இது வந்து நம்ம எப்படி நம்ம வந்து பக்தி பண்ணணும் அப்படின்றதுக்கான ஃபார்முலா. இது ரொம்பவே முக்கியமான ஸ்லோகம். எனதன்பு அர்ஜுனா, எவனொருவன் எனது தூய பக்தி தொண்டில் ஈடுபட்டுள்ளானோ பலநோக்கு செயல்கள், பலன் எதிர்பார்த்து செய்யாம இருக்கிற செயல்கள், சரிங்களா? பலநோக்கு செயல்கள் மற்றும் மனக்கற்பனைகளில், அதே மாதிரி மனக்கற்பனை அந்த கலக்கங்கள் தெளிவில்லாம இருக்கிறது இருக்கு இல்லைங்களா? அது இதுல இருந்து விடுபட்டு இருக்கணும். அதுதான் பலநோக்கு செயல்கள் மற்றும் மனக்கற்பனைகளின் கலக்கங்களிலிருந்து முற்றிலும் விடுபட்டுள்ளானோ. இந்த 2மே நம்மளுக்கு தெரியணும்னா பகவத்கீதை நம்மளுக்கு தெரியணும். ஏன்னா பலநோக்கு செயல்கள் கர்மம் அப்படின்றது நம்மளுக்கு என்னன்றது கர்மயோகானால நம்ம தெரிஞ்சுக்கிறோம். ஞான யோகால ஞானங்கள் பத்தி நம்ம தெரிஞ்சுக்க போறோம். அடுத்து 13ல இருந்து 18 வரைக்கும். அப்போ இது 2த்துலயும் நம்மளுக்கு தெளிவு வரணும் அப்படின்னா பகவத்கீதை நம்ம தெரிஞ்சிருக்கணும். அதுல என்ன மாதிரி விஷயங்கள் செய்யக்கூடாது? பலநோக்கு செயல்கள் செய்யக்கூடாது. மனக்கற்பனைகளில் கலங்கங்களில் இருந்து முற்றிலும் விடுபட்டுள்ளானோ, எனக்காக செயல்படுகின்றானோ, பகவானை முன்னிலைப்படுத்தி எந்த ஒரு செயலையும் செய்யணும். அதுதான் வந்து நம்ம வாழ்க்கையில கடைபிடிக்க வேண்டிய ஒரு விஷயம். என்னை தனது வாழ்வின் பரம இலக்காக வைத்துள்ளானோ. ஆத்மா யார் அடையணும்? பரமாத்மாவை. அப்போ பகவான் தான் நம்மளுக்கான பரம இலக்கு அப்படின்றத நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். மற்றும் எல்லா உயிர்களிடத்திலும் நண்பனாக உள்ளானோ அவன் நிச்சயமாக என்னை வந்தடைகின்றான். இந்த நண்பன் விரோதி அப்படின்றது பாத்தீங்கன்னா ஜட உலகத்துல மாயையினால வர்றதுதான். அந்த ரஜோகுணம் தமோகுணத்தினால ஏற்படுற விஷயம்தான் இந்த இருமை அப்படின்றது. டுயாலிட்டிஸ், சந்தோஷம், துக்கம், வெப்பம், குளிர், மானம், அவமானம், அப்புறம் வந்துட்டு இந்த நண்பன், எதிரி, இந்த விஷயங்கள்லாம் எதனால வருது? இந்த மாயைன்றது என்னது? முக்குணங்கள். அந்த குணங்கள்ல இருந்து வர பிரதிபலிப்பு தான் இது எல்லாமே. அப்போ ஆத்மா அப்படின்றதுதான் நித்தியமானது. அதுதான் வந்து ஸ்பிரிச்சுவலானது இல்லைங்களா? அப்ப அதுக்குன்னு பாத்தீங்கன்னா நண்பனும் கிடையாது, விரோதியும் கிடையாது அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். எல்லாருமே எப்படி எடுத்துக்கணும்? பகவானுக்கு சேவை செய்யற ஆத்மாக்கள், பகவானை அடைய போற ஆத்மாக்கள். அந்த ஒரு கண்ணோட்டத்துல நம்ம பார்க்கும்போது நம்மளால எல்லாரையும் என்ன பண்ண முடியும்? நண்பனாக பார்க்க முடியும். எல்லாருமே ஒரே குடும்பம். எப்படின்னு பார்த்தா பகவானுக்கு பக்தி சேவை செஞ்சு பகவானை நம்ம அடையிறோம். அதுதான் வந்து ஒரே ஃபேமிலி. யாருக்கு? செல்ஃப் ரியலைஸ்டு சோல்ஸ்க்கு. சரிங்களா? ஆனா யாரெல்லாம் மாயையில இருக்காங்களோ, முக்குணங்களோட தாக்கத்துல இருக்காங்களோ அவங்களுக்கு என்ன ஆயிடும்? நண்பன், விரோதி, இந்த விஷயங்கள் எல்லாமே வந்து அவங்கள பாதிக்கும். யாரு வந்து பக்தர்களா இருக்காங்களோ அவங்களுக்கு முழுக்க முழுக்க ஆத்மா பகவானை அடையணும், பக்தி சேவை பண்ணணும். எல்லாருமே அதுதான். நம்மளை சுத்தி உள்ள எல்லாருமே அதுதான் அப்படின்ற நினைப்பு வரும்போது அவங்களுக்கு என்ன ஆகாது? விரோதம் வந்து யார் மேலயும் ஏற்படாம இருக்கும் அப்படின்றது நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். அப்ப இது ஃபார்முலா. இதுதான் நம்ம செய்ய வேண்டிய விஷயங்கள். தூய பக்தி அதுல ஈடுபடணும். பலநோக்கு செயல்கள் செய்யக்கூடாது. மன கற்பனைகள், கலங்கங்கள் இது எப்ப போகும்னா நம்ம சாஸ்திரத்தை நம்ம நம்பணும், நம்ம வேதத்தை நம்ம நம்பணும். அதுல உள்ளதெல்லாம் உண்மை அப்படின்றத நம்மளே வந்து நம்பணும். ஏன்னா நிறைய அதுலதான் நம்ம வந்து என்ன பண்ணிடுவோம்னா நம்பிக்கை இல்லாம இருந்துருவோம் இல்லைங்களா? அப்ப நம்மளுக்கு அந்த வேதத்தை நம்ம நம்பணும்னா அதுல நம்மளுக்கு தேவையான எல்லா விஷயங்களும், கேள்விகளுக்கு தேவையான எல்லா விஷயங்களும் மெட்டீரியல் விஷயத்துக்குன்னு இல்லாம ஆன்மீகத்துல நம்மளுக்கு என்ன விஷயங்கள் வேணுமோ அத்தனையும் இருக்கும். பகவான் யாரு, எப்படி நம்ம அவங்களை அடையிறது, அதுதான் நம்மளுக்கு வேதம் வந்து காட்டி கொடுக்கும். அப்போ மனக்கற்பனைகள் எப்ப போகும்? வேதங்களையும் பூர்வாச்சாரியர்கள். நம்மளால வேதத்தை தனியா படிச்சு புரிஞ்சுக்க முடியுமானா மிகவும் கடினம். அப்போ யாரெல்லாம் ஃபாலோ பண்ணிருக்காங்களோ பரம்பரையில அவங்கள நம்ம ஃபாலோ பண்ணணும். அப்போ மனக்கற்பனையில இருந்து விடுபட்டு இருக்கணும்ன்றத பார்க்கிறோம். பகவானுக்காக செயல்படணும் அப்படின்றதையும் பார்க்கணும். அர்ஜுனர் வந்து யாருக்காக போர் பண்றாங்க? தன்னோட சொந்த விஷயத்துக்காக இல்ல, சொந்த ஆசைக்காக இல்ல, பகவானுக்காக. அந்த மாதிரி ஒரு செயலையும் செய்யணும். என்னை தனது வாழ்வின் பரம இலக்காக வைத்திருக்கணும் அப்படின்னு. அத பகவான பரம இலக்கா நம்ம வந்து அவங்களதான் அடையணும். அதுக்கு என்ன தேவை அதை நம்ம வாழ்க்கையில கொண்டு வரணும். எல்லா உயிர்களிடத்திலும் நண்பனாக, எல்லார்கிட்டயும் நம்ம விரோதம் பாராட்டாம முடிஞ்ச வரைக்கும் யாரையும் ஹர்ட் பண்ணாம நண்பனா நம்ம பார்க்கணும். ஆத்மாவா பார்த்தோம்னா நம்மளுக்கு அந்த விஷயம் வந்து ஈஸியா நம்மளால
கடைபிடிக்க முடியும். அவன் நிச்சயமாக என்னை வந்தடைகின்றான். பகவான் என்ன சொல்லிட்டாங்க, இந்த மாதிரி யார் இருக்காங்களோ அவங்க என்னைய கண்டிப்பா வந்தடைவாங்க அப்படின்றத பகவானே சொல்லியிருக்காங்க. வாஞ்சா கல்பதருபஷ்ய கிருபா சிந்து பையவச்ச பதிதானாம் பாவனேப விஷ்ணுபே நமः. அனந்த கோடி வைஷ்ணவந்துக்கு ஜெய். ஸ்ரீல பிரபுபாத் கி ஜெய். ஹரே கிருஷ்ணா.